ஓகே பிரபுஜி. அந்த பிரணதி ஓபன் பண்ணி வச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி வாய்ஸ் கேட்கறதா? கேக்குறது. ஹரே கிருஷ்ணா. ஜூம்னு வந்திருக்காங்க. ஜூம் போட்டிருக்கீங்களா நீங்க? ஓகே. Hare Krishna devotees, warm welcome to today's Bhagavad Gita session. இன்னைக்கு நாம் 9வது அத்தியாயம் படிக்க போறோம். ராஜவித்யா யோகம் என்ற மிக ரகசியமான அறிவு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம 8வது அத்தியாயத்தை ஒரு சுருக்கத்தை பார்த்துட்டு போகலாம். ஃபர்ஸ்ட் பிரணத்தி வாசிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं तदा देशवपदान्तिकं वन्दे अहं श्रीगुर श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साकरजातं सगगण रघुनाथन्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्री राधा कृष्ण पादान सगगण ललिता श्री विशाखान विदासां च हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानु सुधा देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरूपच्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगत्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदान्ध्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरचंद्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णु पादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमदी भक्ति वेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्वामगम कृष्णं भक्तरूप स्वरूपगम भक्तावदरम भक्ताग्यम नामामि भक्त शक्तिहम. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासाति गौर भक्त वृंदा. எல்லாரும் சேர்ந்து இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை மகாமந்திரத்தை சொல்லலாம். हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. இன்னைக்கு பார்க்கக்கூடிய 9வது அத்தியாயம் பார்க்க போறோம். அப்புறம் 8வது இது சுருக்கம் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இது புரிந்து கொள்ள ஒரு ஞானத்தை வேண்டி நம்ம பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் ஆச்சாரியரிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். இன்னைக்கு நேற்று 8வது என்ன பார்த்தோம்னாக்க அதுல 28 ஸ்லோகம் இருந்தது. அதுல தலைப்புகள் என்ன தலைப்புகள் பார்த்தோம். அர்ஜுனன் 8 கேள்விகள் அப்புறம் பதில் அளிச்சாரு பகவான். இறந்த நேரத்தில் கிருஷ்ணனை நினைவில் கொள்வது, யோக மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணனை நினைவில் கொள்வது, தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல், பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம், கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சம். 8 கேள்வியில் என்ன கேட்டார்? யாராவது சொல்ல முடியுமா 8 கேள்வி என்ன கேட்டார்ன்ட்டு? மாதாஜி பிரபோஜிஸ் யாராவது சொல்ல முடியுமா? நானே சொல்றேன். சரி, ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டார் பிரம்மம்னா என்னன்னு கேட்டாரு. பிரம்மம்னா நமக்கு அர்த்தமாச்சு, தெரிஞ்சு போச்சு. ஆத்மா தான் நம்ம பிரம்மம் சொல்றா. ஆதி ஆத்மானா என்ன? இது யாரு கட்டுப்படுத்துவா? யாரு இந்த உடலை இது ஆத்மாவை கட்டுப்படுத்துவா? நம்ம ஜீவன். அப்புறம் கர்மாங்கிறது என்ன? நம்ம பண்ற வேலைகள் தான் கர்மான்னு புரிஞ்சுது நமக்கு. ஆதி பூதம்னு என்ன? இந்த இயற்கையை தான் நம்ம ஆதி பூதம்னு சொல்றாரு பகவான். ஆதி தெய்வம்னு என்ன? இந்த தேவதேவர்கள்லாம் அடங்கியதுதான் ஆதி தெய்வம்னு சொல்றாரு.
ஆதி யஜ்யம்னு என்ன? அதான் பரமாத்மா. அவர் தான் எல்லாத்தையும் அனுபவிக்கிறாரு. ஆதி யஜ்யா எங்கே இருக்கிறார்? அதை பத்தி கேள்விப்பட்டோம். நம்ம இதயத்துக்குள்ள ஆத்மா பக்கத்திலேயே பரமாத்மாவும் இருக்காருங்கிறது நமக்கு புரிஞ்சுது. இறக்கும் நேரத்துல கிருஷ்ணனை எப்படி நினைவில் கொள்வது, இதை பத்தி நம்ம படிச்சிருக்கோம். இந்த மாதிரி இறக்கும் நேரத்துல நம்மளால ஒரு சடனா வந்துட முடியாது. அதனால சின்ன வயசுல இருந்தே நமக்கு அபியாசம் பண்ணணும். எப்பவுமே அவரை தியானிச்சுட்டே இருந்து எவ்ரி செகண்டும் நம்ம தியானிக்கணும். ஏன்னா அவர் தான் நமக்கு எல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. அதனால நம்ம எப்பவுமே எந்த வேலை பண்ணினாலும் அவரை நினைச்சுட்டே இருந்தா ஆட்டோமேட்டிக்கா சாகரப்பு நமக்கு நினப்பு வந்துடும். வரலனாலும் குலசேகர ஆழ்வார் சொல்ற மாதிரி நம்ம முதலையே நினைச்சுட்டு முதலையே ஜெபம் பண்ணி இருந்தாலும் அவரே நம்மளை கூட்டின்னு போயிடுவார். அவர்கிட்டங்கிறது தான் நமக்கு புரியாது. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு பகவத்கீதா 9வது அத்தியாயத்துல ராஜ வித்யா அறிவின் அரசன், மிகவும் ரகசியமான மற்றும் தூய்மையான அறிவு, இதை பார்க்கலாம் நம்ம. ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி. இது கமலா மாதாஜி, நான் லீவ் பண்றேன். கமலா மாதாஜி, சொல்லுங்க. நான் லீவ் பண்றேன். நீங்க Okay, சுரேஷ்க்கு okay, ஞாபகப்படுத்துங்க. ஓகே ஃபைன். ஓகேம்மா, தேங்க்யூ, பாய். இந்த 9வது அத்தியாயத்துல டோட்டலா 34 ஸ்லோகங்கள் இருக்கு. இதை படிக்க போறதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஸ்லோகத்தை சொல்லிடலாம். ஸ்ரீ ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. ஸ்ரீமத் பகவத்கீதா அத நவோத்யாயம். இதுல 34 ஸ்லோகங்கள் இருக்கு. ஒன்னாவது பகவத் ஐஸ்வர்ய ஞானத்தை பத்தி சொல்றது 10 ஸ்லோகங்கள் சொல்றார். அப்புறம் கிருஷ்ணரை அணுகும் வழிகள் 11ல இருந்து 25வது ஸ்லோகம் வரைக்கும் இருக்கு. பிரத்யேக பக்தியின் இனிமை, இது 26ல இருந்து 34 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்க்க போறோம் இன்னைக்கு. ஸ்லைடு போட்டிருக்கா? பள்ளி கல்வி உடலுக்கானது, கீதை உயிருக்கானது. நம்ம ஸ்கூல்ல படிக்கிறோம், இதெல்லாம் நம்ம இதை வச்சு எப்படி காசு சம்பாதிக்கிறது, எப்படி உடலை மெயின்டைன் பண்றது, இதுதான் நம்ம கத்துக்க போறோம். ஆனா கீதைங்கிறது நம்ம படிச்சிருக்கோம், 2வது அத்தியாயத்திலே படிச்சிருக்கோம். அர்ஜுனனுக்கு சொல்றாரு இல்லையா, நீ இந்த உடலோட கம்பேர் பண்ணாத, நீ ஆத்மா, உனக்கு சாவு கிடையாது, சச்சிதானந்தன் சொல்றாரு. அதனால அதை வளர்த்துக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் கேட்கணும், படிக்கணும். இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப உலகியல் கல்வி நம் உடலை மட்டுமே வளர்க்கிறது. ராஜவித்யா கீதை நம் ஆத்மாவிற்கு உணவு அளிக்கிறது. இது வெறும் தகவல் அல்ல, இது மாற்றம். அடுத்த ஸ்லைட் போடுங்க பிரபுஜி. ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களும் மிக ரகசியமானது, மிக தூய்மையானதும் ஆகும். தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதில் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயல்படுவதும் ஆகும். புருஷோத்தமரான முழுமுதல் கடவுள் கூறினார், அந்த அர்ஜுனா, எனது அன்பு அர்ஜுனா, நீ என்னிடமே என்றும் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகத்தின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ, அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் நான் உனக்கு அளிக்கிறேன் அப்படிங்கிறாரு கிருஷ்ணர். இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதாகும். தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயல்படுவதும் ஆகும். இவ்வளவு படிக்கிறோம். நம்ம சோசியல் சயின்ஸ் படிக்கிறோம், ஆயுர்வேதம் படிக்கிறோம், ஆஸ்ட்ராலஜி படிக்கிறோம், என்னென்னோ படிக்கிறோம், சயின்ஸை படிக்கிறோம். ஆனா எல்லாத்த விட நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறணும்னாக்க நம்ம கீதா தான்
இம்பார்ட்டன்ட்ங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். அதுதான் கிருஷ்ணன் சொல்றாரு. எதிரிகளை வெல்வனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கை அற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகத்தின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். அப்ப நமக்கே தெரியும் 84 லட்சம் உயிரினங்கள் இந்த உலகத்துல இருக்கு. இந்த பிரபஞ்சத்துல இத்தனை பிறவியெல்லாம் கடந்து எல்லா பிறப்பும் பிறந்து எழுத்தேன்னு மாணிக்க வாசகரே சொல்ற மாதிரி நம்ம இப்ப வந்திருக்கோம். மனித பிறவி வந்திருக்கிறப்ப திருப்பி நம்ம இந்த பிறப்பு இறப்பு சூழ்ச்சியில போகக்கூடாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிண்டு இதெல்லாம் கத்துண்டு நம்ம ஃபர்தரா அட்வான்ஸ் ஆகணும். இப்ப பிரபு பாருங்க, அவளும் நம்மள மாதிரி சாதாரண மனுஷன் தான். அந்த அவருடைய குரு சரியான நேரத்துல கிடைச்சதுனால பாருங்க, அவர் 69 வயசுல ஃபாரின்ல போயிட்டு எல்லா கண்ட்ரிலையும் இன்னைக்கு வந்து ஞானத்தை கொடுத்துட்டு வந்திருக்காரு. இந்த 11 வருஷத்துக்குள்ள 108 கோயிலை கட்டி 11 தடவை இந்த உலகத்தையே சுத்தி வந்து எல்லா ஞானத்தையும் கொடுத்துருக்காரு. அமெரிக்கா மாதிரி ஒரு கண்ட்ரிலாம் அந்த பார்த்தேன்னாக்கே அவளுக்கெல்லாம் இந்த ஞானமே கொஞ்சம் கூட கிடையாது. அவளெல்லாம் உட்கார வச்சு இந்த ஞானத்தை கொடுத்துருக்காருன்னா எவ்வளவு பெரிய விஷயம். அதனால நம்ம அவரை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து லைஃப்ல அட்வான்ஸ் ஆகணுங்கிறது தான் எனக்கு புரியுது. அதே மாதிரி அர்ஜுனனும் அவருடைய அட்வைஸ் கேட்டு அட்வான்ஸ் ஆனா, போர் புரிந்தான். அதனால நம்மளும் அதே மாதிரி பண்ணணும். பள்ளியில் நாம் சீரியஸாக இல்லாவிட்டால் ஒரே வகுப்பில் தான் இருப்போம். அதே போல் நம் பக்தியில் தீவிரமாக இல்லாவிட்டால் பிறப்பிறப்பு என்ற ஒரே சூழ்ச்சியில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றான். அதனால இதுல என்ன பண்ணலாம்னாக்க, நவவித பக்தின்னு நீங்க படிச்சிருப்பேளு. இதுல வந்து பிரகலாதர் இவ்வளவு சின்ன வயசுல இதெல்லாம் சொல்லியிருக்காரு நமக்கோசரம். பிரகலாதர் உவாச்ச சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணுஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் பந்தனம் தாஸ்யம் சக்கிய ஆத்ம நிவேதனம், இந்த 9 செயல்களால் பகவானுக்கு தூய பக்தி தொண்டு புரியும் பக்தனை பூர்ண ஞானம் உடையவனாக உணர வேண்டும். இது நெக்ஸ்ட் ஸ்லைடு போடுங்க பிரபுஜி. ஓவியத்தை பார்த்து ரசிக்கிறோம், ஆனால் ஓவியரை மறந்து விடுகிறோம். இந்த உலகம் என்னும் அற்புதமான படைப்பின் பின்னால் கிருஷ்ணர் இருக்கிறார். படைப்பை அறிய படைத்தவரே அறிய வேண்டும். உலகம் ஒரு ஓவியம், கிருஷ்ணர் அதன் ஓவியர். அடுத்தது போடுங்க பிரபுஜி, அடுத்த ஸ்லைட் போடுங்க. மாயாத் யக்ஷேன பிரகிருதிஹி சூயதே சராச்சரம் ஹேதுநானேன கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகிறது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்றாரு. அடுத்து போடுங்க ஸ்லைடு பிரபுஜி. இதுக்கு முன்னாடி நம்ம இந்த பக்தியை பத்தி படிச்சிடலாம். இந்த நவவித பக்தியில கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்றேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா இருக்கும். சிரவணம் கீர்த்தனம், இந்த சிரவணம் ஃபர்ஸ்ட் சிரவணம் யார் பண்ணினா, நம்ம பரிஷித் மகாராஜ் பண்ணினாரு. அவருக்கு வந்து இந்த அவர் வந்து என்ன பண்ணினாருனாக்க, ஒரு நாளைக்கு காட்டுல போயிட்டு வந்தாரு. ராஜாலாம் எதுக்கு காட்டு போய் வேட்டையாடுறாருனாக்க, இந்த இந்த முனிவர்கள்லாம் தவம் பண்ணுவா இல்லையா, அவளை வந்து இந்த அனிமல்ஸ் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவளை பாதுகாக்கிறதுக்கோசரம் இந்த அனிமல்ஸ் எல்லாம் வேட்டையாடுவா. மற்றபடி கெட்ட நோக்கம்லாம் அவளுக்கு கிடையாது. அப்படிங்கிறப்ப ஒரு நாளைக்கு வேட்டையாடிட்டு வரப்ப ரொம்ப டயர்டா இருந்தாரு. அவருக்கு தண்ணி குடிக்கணும்னு தோணித்தா, அங்க ஒரு சின்ன ஒரு குடில் இருந்தது. அதுக்குள்ள போய் பார்த்தா ஒரு முனிவர் ஒருத்தர் அவர் தவம் பண்ணிட்டே இருந்திருக்காரு. அவர் நிஷ்டையில இருந்ததுனால இவருக்கு அட்டென்ஷன் கொடுக்க முடியல. ராஜாவுக்கு ரொம்ப தாகத்துல, அவருக்கும் கொஞ்சம் டயர்ட் ஆகுதுன்னா புரியல, என்ன யார்கிட்ட என்ன பேசுறோன்னு. ஒரு தண்ணி கொடுப்பான்னு கேட்டிருக்காரு. கொடுக்கலன்னு சொன்ன உடனே அங்க ஒரு செத்த பாம்பு இருந்ததா, அதை தூக்கி அவர் கழுத்துல போட்டு நீ இதுக்கு சமானம்னு சொல்லிட்டு போயிட்டாரு அங்க இருந்து. அவர் வேணும்னு பண்ணல, அவர் ரொம்ப பக்திமா தான் நமக்கே தெரியும். அப்படி இந்த பட்சத்துல என்னாச்சுன்னாக்க, அவருடைய பையன் வந்து பாக்குறான், இந்த மாதிரி யாரோ அப்பா மேல செத்த பாம்பு போட்டுக்காளன்னு சொல்லிட்டு யாரு போட்டா அவரை பத்தி சபிச்சுட்டான். ராஜான்னு தெரியாம இந்த மாதிரி 7 நாள்ல பாம்பு கடிச்சு செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, இத அப்பா நிஷ்டையில இருந்து வெளியே வந்தோடனே சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே ஐயோ, ஒரு மகாராஜா வச்சே அவரை போய் சபிக்கலாமா அப்படின்னு சொல்லி போய் மன்னிப்பு கேளு ஃபர்ஸ்ட், இது மாதிரி சொல்லிட்டு வந்துடு, ஒரு தெரியட்டு அந்த மேட்டர்ன்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அவன் போய் சொல்றான், இந்த மாதிரி ராஜா தெரியாம அவங்களை நான் சபிச்சிட்டேன், நான் வந்து என்ன மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். சொன்ன உடனே
நம்மளை நாம இருந்தா என்ன பண்ணிருக்கோம்? ஐயோ, இதுக்கு என்ன வழி, எந்த மந்திரம் போட்டு தந்திரம் போட்டு இந்த இது சாபத்தை கடிக்கலாமான்னு நம்ம பார்ப்போம். ஆனா அந்த ராஜா எவ்வளவு சந்தோஷமா ஏத்துன்னு விட்டாரு. நான் 7 நாள்ல சாக போறேன்னா ரொம்ப சந்தோஷம் எனக்குன்னு சொல்லிட்டு, இந்த பிறப்பேற்பு சூழ்ச்சியே வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேரா அங்க போய் போறப்ப அந்த கரையில, அந்த யமுனா கரையில வந்து இவரு நம்ம சுகமணிவர் வந்து விடுறாரு. வந்துட்டு தான் அந்த பாகவதத்தை கொடுக்குறாரு. அவருக்கு கேக்குறாரு, இந்த மாதிரி எனக்கு 7 நாள் நான் சாக போறேன், இதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா இதுக்கு முன்னாடி எனக்கு பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த சிரவணம் பண்ண அவர் சொல்ற பாகவதத்தை சொல்றாரு. அந்த பாகவதத்தை அவர் அன்னைக்கு கொடுத்ததுனால தான் நமக்கு இந்த பாகவதம் வந்திருக்கு. அதனால அவர் அந்த 7 நாள் ஒண்ணுமே பண்ணல அவரு. தண்ணி சாப்பாடு ஒண்ணும் இல்லாம அந்த பாகவதத்தை கேட்டு முக்தி ஆயிட்டு சந்தோஷமா முக்தி அடைஞ்சு போயிட்டாரு அவரு. எவ்வளவு ஈஸியான வேலை பாருங்க. இந்த உலகத்துல எவ்வளவு பாவங்கள் என்னென்னவோ நம்ம பண்றோம். இவ்வளவு ஒரு சிம்பிளான ஒரு வே இருக்குன்னு எல்லாருக்கும் நிச்சயமா தெரியணும். நம்ம எல்லாருக்கும் போய் சொல்லணும். சிரவணம் பண்ணாலே நமக்கு ஒருத்தருக்கு முக்தி கிடைச்சுன்னா இதை விட பெரிய விஷயம் அந்த உலகத்துல என்ன நடக்க முடியும்? 2வது வந்து கீர்த்தனம். நமக்கே தெரியும் இந்த மீராபாய் பகவானை பத்தி எவ்வளவு பாடியே இந்த மாதிரி குணங்களை பத்தியும் அவர் வடிவங்களை பத்தி விளையாட்டுகளை பத்தி அவர் பாடி அவளுக்கு மோட்சம் கிடைச்சதுன்னு நமக்கு தெரிய வரும். சிர ஸ்மரணம் சிரமணம் சிரமணம் திருப்பி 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 சொல்றதா நமக்கு உதாரணம் கொடுக்கறது பக்த பிரகலாத. சின்ன வயசுலயே இருந்தார். அவரை வந்து உங்களுக்கு தெரியும், ஹிரண்ய கசிபு வந்து எல்லாருக்கும் தேவர்கள் ரொம்ப தொந்தரவு கொடுக்குறப்ப அவெல்லாம் என்ன பண்ணிருந்தாக்க, அவர் இல்லாதப்ப அவர் ஒய்ஃபை வந்து பார்த்தோன்னா அவ பிரெக்னண்டா இருந்தவொடனே அவ கூட்டின்னு போறா. எங்க கூட்டின்னு போறேன்னா, அப்ப நாரதர் கேக்குறாரு, இவ புருஷன் இவ்வளவு தொந்தரவு கொடுக்குறான் இல்லையா நமக்கு, இவ வயித்துல வேற குழந்தை இருக்கு, அந்த குழந்தைய நம்ம கொன்னுடலாம், இல்ல அந்த குழந்தைய வந்து ராட்சசனா பிறந்தா எனக்கெல்லாம் கஷ்டப்படுத்தும்னு அவெல்லாம் பயப்படுறா. அதுக்கு நாரதர் என்ன சொன்னாருனாக்க, இந்த குழந்தை தெய்வீக குழந்தையாகும், இது ஒண்ணும் பண்ணாங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கிரண்ய கஷ்யபோட ஒய்ஃப் அவரு அவனுடைய ஆசிரமத்தை கூட்டிட்டு போய் வேத பாராயணம் புராணங்களை எல்லாம் சொல்றாரு. அது கேட்டுட்டே இருக்க அவருக்கும் சேவை பண்றாப்ப. இந்த சமயத்துல என்ன ஆகுது, வயித்துல இருக்கிற குழந்தையும் இதெல்லாம் கேட்கறதோ நான் அம்மா தூங்கிட்டு இருக்கிற கேட்டுட்டே இருக்கு, எல்லாம் ஞானம் சின்ன வயிற்றுக்குள்ள இருக்கிறப்பே வந்து கொடுத்து. அதனால என்னாச்சு, நம்ம படிச்சோம் இல்லையா இந்த லாஸ்ட் அத்தியாயத்துல, கிருஷ்ணர் எப்படி அடையிறது, சின்ன வயசுல இருந்தே நம்ம அந்த அவருடைய உணர்வுல இருக்கணுங்கிறது இந்த குழந்தைக்கு வந்து கொடுத்து. பிறந்த உடனே என்ன, அவ அப்பா வந்து இந்த மாதிரி ஹிரண்ய கஷிப்பு தான் பகவான் சொல்லிட்டு எல்லாம் சொல்றாரு. ஆனா இவன் வந்து நாராயணன் நாராயணன் சொல்லிட்டே இருக்காரு இவர் எப்ப பார்த்தாலும். அதாவது அதுக்குதான் இந்த ஸ்மரணத்துக்கு நம்ம இவரை எக்ஸாம்பிளா எடுத்துக்கணும்னு எனக்கு புரியுது. பாத சேவனம் நமக்கு எல்லாருமே தெரியும். ராமர் ஸ்ரீராம் பகவானுக்கு இந்த நம்ம அனுமான் தான் பாத சேவனம் பண்ணிட்டு இருந்தாரு நமக்கு தெரியும். அடுத்தது அர்ச்சனம். அர்ச்சனத்துக்கு வந்து யார் எக்ஸாம்பிள்னாக்கா, பிருத்து மகாராஜன் ஒருத்தவர் ரொம்ப ஒரு இவருடைய குணாதிசயங்கள் நீங்க படிச்சேன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. இவர் என்ன பண்றாரு, நம்மள மாதிரி எல்லாம் கிடையாது, பகவானுடைய ஒவ்வொரு அங்கத்துக்கும் அர்ச்சனை பண்றாரு. ஒவ்வொரு டயட்டியோட ஒவ்வொரு அங்கத்துக்கும் அர்ச்சனை பண்ணி ரொம்ப லோட்டஸ் ஃபீட்ல இருந்து ஒவ்வொரு அங்கத்துக்கும், கண்ணு காது மூக்கு ஒவ்வொரு அங்கத்துக்கும் அர்ச்சனை பண்ணி ரொம்ப ஒரு இந்த இந்த மாதிரி அர்ச்சனை பண்றதுல இவர் தான் சிறந்தவர்ங்கிற ஒரு இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அர்ச்சனம். வந்தனம். வந்தனம் வந்து யாருன்னாக்க அக்ரூர். இவரு பெரிய கிரேட் டிவோட்டி ஆகும். அவரை என்ன கம்சன் என்ன பண்ணிட்டான்னாக்க, நீ போய் கிருஷ்ணாரையும் பலராமையும் கூட்டின்னு வான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஏன்னா கூட்டின்னு வந்து அவர் எவ்வளவு தந்திரம் பண்ணி சாகடிச்சிடலாம் அப்படின்னுட்டு. ஆனா அவர் சும்மா இது ஒரு போட்டியில கலந்துக்கணும் அப்படின்னு போய் சொல்லி கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்கான். அப்ப இவர் போய் கூப்பிடுறப்ப என்ன பண்றப்ப வழியில போற வழியில எல்லாம் அவரை பத்தியே சொல்லிட்டே போறாரா. அப்படிங்கிறப்ப அவரை தியானிச்சுட்டே போயிட்டே இருக்கிறப்ப என்ன ஆகுறதுனாக்க, அவரு இவ்வளவு நல்ல பக்தரா, கடைசியில பகவான் திரும்பி வர்றப்போ அந்த யமுனா நதியில குளிச்சுட்டு போலாம் அப்படிங்கிறப்போ விஸ்வரூபமே கொடுத்துட்டாரு. அப்ப அவருடைய என்ன சொல்லுவேட மந்திரங்கிறது எவ்வளவு சூப்பரா இருந்திருந்தா அவர் விஸ்வரூபமே கொடுத்துருக்காருங்கிறத நம்ம யோசனை பண்ணணும். சாரி, இந்த பாத சேவனத்துல கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டேன். பாத சேவனம் ஆக்சுவலாவே நமக்கு தெரியும், லட்சுமி மாதாஜி அவங்க தான் பாத சேவனம் பண்ணினாங்கிறது தெரியும். இந்த தாசியங்கிறது தான் நம்ம அனுமார் அவருக்கு பகவான் ஸ்ரீராமருக்கு தாசியமா இருந்து பணிவிடை பண்ணினாருங்கிறது நமக்கு தெரிய வருது. சக்கியம், இப்ப கிருஷ்ணருக்கு
அர்ஜுனன் வந்து ஃப்ரெண்டா இருந்தான். அதான் சக்கியம். அவரை மாதிரி நம்ம இருக்கணும். ஆத்ம நிவேதனம். நம்ம வந்து இந்த பலி சக்கரவர்த்தி இந்த மாதிரி பகவான் போய் 3 அடி எனக்கு நிலம் கொடுன்னு கேட்டிருக்காரு. என்ன நீ 3 அடி போய் கேட்கற? என்ன வேணுமோ வாங்கிட்டு போ, நிறைய கேளு அப்படின்னு இருக்காரு. இல்ல இல்ல எனக்கு போறோம் 3 அடின்னு சொல்லிட்டு சின்ன பிராமணர், குட்டி பிராமணர் மாதிரி போய் அவர் கேட்கறாரு. அவர் என்னன்னாக்கா அவரு இந்திரனுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் அபகரிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ண வேண்டியிருக்கு அவருக்கு. அப்ப அந்த சமயத்துல ஓகே சரி 3 அடி நீங்க உங்க காலால மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றப்ப இந்த பூமியை 1 அடியில ஒரே கால்ல அளந்துட்டாரு. ரெண்டாவது ஆகாசத்தை 2வது கால்ல அளந்தாரு. ரெண்டாவது 3வது இப்ப எங்க எதை அளக்கட்டும்னு அவனே கேட்டவனே அவருக்கு சர்ப்ரைஸ் ஆப்பாச்சு. என்ன பண்றது பகவானே, பகவான் தானே. அப்போ வந்து அவருடைய குருவான அவர் வந்து சொல்றாரு, அவரோட குரு சொல்றாரு இந்த மாதிரி நீ கொடுக்காத, பகவான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அவர் என்ன பண்ணிருந்தாருனாக்கா அந்த அர்க்கியம் கொடுக்குறோம்னா அதுக்குள்ள கிருஷ்ணன் என்ன பண்ணிருந்தாருனாக்கா தர்பையை குத்தி அவர் கண்ணை குருடாக்கிட்டாரு. அப்போ வந்து இவரு தண்ணி ஊத்துறாரு. தண்ணி ஊத்துன உடனே அது 3வது தார வாத்து கொடுத்துட்டாரு. என்ன கொடுத்தாரு? 3வது அடி எங்க வைக்கணும்னு என் தலைமையிலேயே வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு சரணாகதி ஆயிட்டார். அதுதான் நம்ம ஆத்ம நிவேதனம் சொல்றோம். இது மாதிரி பக்தி பண்ணணும். இதுல ஏதாவது ஒரு பக்தியா நம்ம பண்ணி ஸ்டார்ட் பண்ணணுங்கிறதான் எனக்கு புரிதல் இருக்கு. அடுத்த ஸ்லைடு போடுங்க. ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இயற்கையின் எஜமானன் மயா தக்ஷேன பிரகிருதிஹி. காற்று வீசுவதும் சூரியன் ஒளிர்வதும் அவன் ஆணையால் தான். அவர் தந்தையைப் போல இயற்கையை வழி நடத்துகிறார் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்த ஸ்லைட் போடுங்க பிரபுஜி. பாமரர்கள் அவரை மனிதராக நினைக்கிறார்கள். அவர் மனித உருவில் வரும்போது மூடர்கள் அவரை ஏளனம் செய்கிறார்கள். அவர்கள் இறைவனின் மேலான தன்மையை அறியாதவர்கள். பகவானே நிஜமா இது கலிகாலத்துல ரூபம் அப்படிதான் போல் இருக்கு. நம்ம என்ன பகவான் மேல சும்மா பண்றோம், பக்தி பண்றோமே வந்து நிஜமாவே பக்தன் பகவான் வந்தான்னா யாரோ கிளவன் வந்திருக்கான் பாரு தொப்பிலாம் போடணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கலிகாலத்துல நடக்கிறதுங்கிறத அவர் சொல்றார். அடுத்த ஸ்லைட் போடுங்க பிரபுஜி. லஞ்சம் வேண்டாம், அன்பு வேண்டும். பிற தேவதைகளை வழிபடுவது அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுப்பது போன்று. கிருஷ்ணரை வழிபடுவது தந்தையின் உரிமையை கேட்பது போன்றது. தேவதா வழிபாடு தற்காலிகமானது, கிருஷ்ண பக்தி நிரந்தரமானது. நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவி உள்ளேன். எல்லா ஜீவன்களுக்கும் மற்றும் படைப்புகளும் எண்ணில் இருக்கின்றன. அதே சமயத்தில் அவைகளிலிருந்து வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அது வந்து நீங்க பார்க்கலாம். 11வது சாப்டர்ல விஸ்வரூபமே காட்டுறாரு. அதுக்குள்ள எல்லாமே அடங்கி இருக்குங்கிறத காட்டுறாரு. நான் எனது தோன்றாத உருவில் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் எண்ணில் இருக்கின்றனர், ஆனால் அவர்களில் நான் இல்லை. நம்ம இன்னொரு கதை கூட கேட்டிருப்போம். யசோதா மாதாஜி என்ன பண்றா, ஒரு நாளைக்கு பலராமன் அண்ணா வந்து அம்மாட்ட கம்ப்ளைண்ட் பண்றாரு. இந்த மாதிரி தம்பி கிருஷ்ணன் வந்து மண்ணு தின்னு இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு. யசோதா அம்மா, அம்மா தானே, குச்சி எடுத்துன்னு போற அடிக்கிறதுக்கு. ஏன்டா அடிப்பேன், நீ மண்ணு தின்னியாமே அப்படின்னு கேட்கற. இல்லாம எல்லாரும் பொய் சொல்றா, அண்ணா பொய் சொல்றாருன்னு சொல்றாரு இவரு. வாயை காட்டு அப்படின்னு சொல்றப்ப வாயத்தை வந்து பகவான் காட்டுறாரு. அண்ட சராசரமே உள்ள பார்க்க முடியாது. அந்த அண்ட சராசரத்துக்குள்ள திருப்பி யசோதா, திருப்பி கிருஷ்ணன், திருப்பி அவன் வாய்க்குள்ள ஒரு அண்டம் தெரியுது, திருப்பி அதுக்குள்ள யசோதா கிருஷ்ணன். இந்த மாதிரி பார்த்து அவளுக்கு அப்படியே மயக்கம் போட்டே விழுந்துட்டா. பகவான் அப்புறம் யோசனை பண்றாரு, ஐயோ அம்மாவோட பாசம் போயிடுமே, நமக்கு வாத்சல்ய பக்தி போயிடுமேன்னு சொல்லிட்டு ஒரு மயக்கத்தை கொடுத்து அதை மறக்க அடிச்சுட்டாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்த ஸ்லைட் போடுங்க பிரபுஜி. ஒரு நிமிஷம். இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றவில்லை என்னது யுகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிர்களை காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்தவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் ஒரு பகுதி அல்ல. அவர் கண்ட்ரோலர் தான். அவர்லாம் இதுல அந்த பிரபஞ்சம்லாம் அவர் அஃபெக்ட் பண்ணாதுங்கிறத அவரே சொல்றாரு. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பம்படி அது மீண்டும் படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்றாரு.
இந்த செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களிலிருந்து எப்போதும் விலகி உள்ளேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம இந்த மெட்டீரியல் லைஃப்ல நம்ம பாக்குறோம். நியூட்டன் ஒருத்தர் வந்தாரு, தேர்ட் லா கண்டுபிடிச்சாரு. ஆப்பிள் விழுந்தது எவ்ரி ஆக்ஷன் ஆஸ் ஆப்போசிட் ரியாக்ஷன்லாம் நம்ம பாக்குறோம். கிராவிடேஷன் பத்திலாம் அவர் சொல்றாரு. நமக்கே கொஞ்சம் யோசனை பண்ணணும். இவர் வரதுக்கு முன்னாடி ஆப்பிள் இல்லையா, மரம் இல்லையா, கீழே விழாம இருந்ததா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பிரபஞ்சத்துல போய் பாருங்க, எவ்வளவோ கிரகங்கள் அங்கங்க அந்தந்த இடத்துல பிளேஸ் பண்ணியிருக்காரு. இது ஒரு சின்ன ஆப்பிளே விடையிறது. ஆனா இவ்வளவு பெரிய கோடான கோடி வெயிட் உள்ள ஒவ்வொரு கிரகங்களும் அந்தந்த இடத்துல மாடு நின்று சுத்திட்டே இருக்கு, சூரியனை சுத்தி. இதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கணும் எவ்வளவு பெரிய சக்தி இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும் நம்ம. இந்த சயின்டிஸ்ட் எல்லாம் ஓகே, அவ இருக்கிறத வச்சு ஏதோ சொல்லலாம் வெஞ்சு நம்ம அதுக்கு பின்னாடியே போகக்கூடாது. இதுக்கு மேல பெரிய சக்தி இருக்கே, அதை பத்தி நம்ம எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். மனித உருவில் நான் தோன்றும் இதான் சொல்லுறேன், என்ன எல்லாம் எல்லாம் கேள்வி பண்றேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதான் பாத்தீங்கன்னாக்கா இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கூட கொடுக்கலாம். ஆஹ் துரியோதன் வந்து சமாதானம் பேசுறதுக்கு கிருஷ்ணன் பகவானே வராரு. அப்ப வந்து அவர் சொல்லிடுறாரு, இவரோட வீட்டுல தங்கல அவரு. அதனால அவர் கோபம், ஒரு வழி பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சொல்றாரு. நாளைக்கு கிருஷ்ணன் வருவாரு, நம்ம யாரும் அவருக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது, அப்பே யாரும் எந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்கார வேண்டிய சேர்ல என்ன பண்ணிருக்காரு, கீழே ஒரு பெரிய பள்ளம் தோண்டி வச்சிருக்க ஒரு செட்டப் பண்ணி வச்சிருக்காரு. அப்ப என்ன, உட்கார்ந்த உடனே கீழே விழுந்துரும், சேர் பள்ளத்துல போயிடும், அவர் சாகடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா போடுறாரு. அடுத்த நாள் கிருஷ்ணன் வர்றாரா, வந்த உடனே எல்லாரும் ஏந்து நிக்கிறா. ஏந்து நிறுத்த உடனே இவருக்கு ஆச்சரியமா இவனும் ஏந்து நிக்கிறான். அப்பதான் அவர் வந்து உட்கார போறார். சேர்ல உட்கார்ந்த உடனே இவர் தான் பகவான் ஆச்சே, உடனே அந்த சேர் பெருசாகி விஸ்வரூபத்தை காட்டுறாரு அவனுக்கு. அப்ப கூட அவனுக்கு வந்து தோணல, ஐயோ பகவானே விஸ்வரூபம் காட்டுறாருங்கிறது தோணல அவனுக்கு. பகவான் அவர் வந்து பகவானை நம்ம ஏதாவது பண்ண முடியுமா, தப்பா பண்ண முடியுமா? அவர் விஸ்வரூபம் காமிச்சு அப்ப காமிச்சிருக்காரு. அப்ப கூட இந்த விஸ்வரூபத்தை சொல்ற மாதிரி எல்லாரும் கிளவுன் சொல்லுவாள், பகவான் வந்து கிளவுன் சொல்ல, அந்த மாதிரி தான் துரியோதனுக்கு புரியல. ஏன்னா அவன் பக்தி கிடையாது. இவ்வாறு குழம்பியுள்ளவர்கள் ராட்சத்தனமான கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். அத்தகு மயங்கு நிலையில் அவர்களது முக்தியான ஆவல்கள், பலன் நோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் அனைத்தும் தோல்வி அடைகின்றன. அந்த தோல்வி அடைஞ்சனால அவனுக்கு விஸ்வரூபத்தை புரிஞ்சுக்க முடியலங்கிறதான் நமக்கு புரியணும். அவருடைய ஆஹ் பகவான் எந்த அளவுக்கு கீழே கீழே இறங்கி வர்றாரு நம்ம பக்தாஸ்கோஸ்கரங்கிறது ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி இருக்கு, நான் உங்களுக்கு சொல்றேன். இதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன். இதுக்கு முன்னாடி அவருடைய வைபவங்கள் பாருங்க, எந்த அளவுக்கு அவர் தாழ்மையை இறங்கி வராரு. பத்திரம் புஷ்பம் பலந்தோயம் யோமே பக்த பிரயச்சதி தத்தகம் பக்தி உபத்ருதம் அஸ்னாமி பிரதாத் மனஹா. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு இலையோ பூவோ பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கிறேன்னு சொல்றாரு. பாருங்க எவ்வளவு எந்த அளவுக்கு தாழ்மையா வர்றாரு பகவான் பாருங்க. அப்ப இதுக்கு கூட ஒரு சின்ன கதை சொல்லலாம். யாரோ ஒரு பக்தன் சொல்லுங்களேன், அவர் வந்து இந்த மாதிரி வேண்டிக்கிறார் நிறைய, நமக்கே தெரியும் இல்லையா, திருப்பியில போய் வேண்டிக்கிறோம், எனக்கு இது கொடுப்பா, நான் அவனு உண்டியில் எவ்வளவு காசு போறேன்னு அவர்கிட்ட போய் பிசினஸ் டீல் பண்றோம் நம்ம. அப்படிங்கிறப்ப அவன் ஏதோ வேண்டிக்கிறான், எனக்கு இது கொடுப்பேன், நான் அவனுக்கு வந்து உண்டியல்ல காசு போடுறேன் அப்படின்னு வேண்டிட்டு இருக்கான். கொஞ்ச நாள் ஆச்சு, அவர் எல்லாம் கொடுத்தாரு. ஆனா அவன் தான் வந்து உண்டியல்ல காசே போடல. இதை ஞாபகம் வச்சிருந்து அவர் நானே போய் என் பக்தனை பாக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் அந்த பக்தன் ஆத்துக்கு வராரு. வந்த உடனே இந்த மாதிரி நான் பகவான் வந்திருக்கேன் பானா, அவன் வந்து ஒன்றும் மரியாதையை அவ்வளோ பெருசா கொடுக்கவே இல்லை. அவரு சரி சொல்லி நான் பக்தன் தானேன்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. நான் வந்திருக்கேனே, என்னை வந்து ஒரு வடிகால் ஒரு எனக்கு ஒரு உபசரிக்க வேண்டாமா, நான் பகவான் வந்திருக்கேன் கேட்டதுக்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்லைங்கிறா. ஒண்ணுமே இல்லை, ஒரு பூ இருந்தா கொடுப்பாங்க, கொடுக்கலாமேனா பூ இல்ல பாருங்க என்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறாரு. ஏதாவது பழம் இருந்தா கொடுக்கலாமே, பழமா பாருங்க ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறேன். ஒண்ணுமே வேண்டாமா, ஒரு கிளாஸ் நீரா கூட நான் ஆத்துக்கு வந்திருக்கேன்னா, பாருங்க தண்ணி கூட இல்லை அப்படின்னு சொல்றான். அப்பதான் பகவான் சொல்றாரு, நீ பொய் சொல்ற. உம் எப்படின்னாக்கா, இவ்வளோ உனக்கு எல்லாத்தையும் நான் கொடுத்துருக்கேன், நீ தண்ணி கூட இல்லைன்னு சொல்றியே, இது தண்ணி கூட நிஜமாவே இல்லையேன்னு அந்த மாதிரி இருந்தா கூட இது இல்லைன்னு சொல்லி நீ அழுதின கண்ணு தண்ணீரே எனக்கு பொறுமே அப்படின்னு சொல்றாரு. இந்த அளவுக்கு அவர் பகவான் உருகி சொல்றாரு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்த ஸ்லைட் போடுங்க பிரபுஜி. இதுதான் பஸ்திரம் புஷ்பம் பலம். இறைவன் உங்கள் வசதியை பார்ப்பதில் உங்கள் அன்பையே பார்க்கிறார். பக்தியோடு கொடுத்தால் எந்த துளசியையும் அவர் மகிழ்ச்சியுடன்
எளிய துளசியும் இருக்கிறாருங்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்த ஸ்லைட் போடுங்க பிரபுஜி. யோகக்ஷேமம் வகாமியகம். என்னை நினைப்பவர்களின் தேவைகளை நான் நினைவூட்டுகிறேன், உள்ளத்தை காக்கிறேன். நீங்கள் 100% அவரிடம் சரணடைந்தால் அவர் உங்களை 100% பார்த்துக் கொள்வார். இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு கதை சொல்றேன். சரி, இதுக்கு இதுக்கு என்ன கதைன்னாக்கா, ஒரு அர்ஜுனாச்சாரியார்னு ஒரு பக்தர் இருந்தார். அவர் இந்த மாதிரி பகவத்கீதைலாம் படிச்சு எல்லாருக்கும் பிரவச்சனம் பண்ணுவாரு, எல்லாம் வந்து கேட்பா. ஒரு நாள் என்னாச்சுனாக்கா, ஒரு ஸ்லோகம் வருது, யோகக்ஷேமம் வகாமியம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. அந்த ஸ்லோகத்தை படிச்ச உடனே அதுக்கு மீனிங் என்னன்னாக்க, என்னோட பக்தர்களுக்கு அவர்கள் வேண்டியதை கொடுத்து அவர்கிட்ட இருக்கிறதே நான் காக்குறேன்னு சொல்றாரு இல்லையா. அவர் வந்து ஒரு பேனாவை எடுத்து அந்த லைனை அண்டர்லைன் பண்றாரு பகவத்கீதை புஸ்தகத்துல. இதெல்லாம் என்னமோன்னு சரியில்லையேன்னு கன்ஃபியூஷன் ஆகுறது. அப்புறம் வந்து நான் குளிக்க போயிட்டு வரேன்னு குளிக்க போயிட்டு வராரு. அதுக்குள்ள என்னாச்சுனாக்கா, வீட்டுக்குள்ள தானியம் இல்லை, ஒண்ணும் இல்லை, சமைக்கிறதுக்கு ஒய்ஃபும் யோஜனை பண்ணிட்டு இருக்கா. அப்ப 2 பசங்க வராங்க, சின்ன குட்டி பசங்க. ஒருத்தன் வெள்ளையா இருக்கான், ஒருத்தன் கருப்பா இருக்கான். அவன் வந்து பெரிய தூக்க முடியாத மூட்டையை தூக்கின்னு வரான். வந்து மாமி இதை வாங்கிங்க, மாமா கொடுத்து விட்டுருக்காருன்னு சொன்ன உடனே, யாரா நீங்களாங்கன்னா, மாமி நான் வந்து சிஷ்யர்கள் அப்படின்னு அவ சொல்றா. அந்த மூட்டை குழந்தைகளால் தூக்க முடியல, மூட்டை அவ்வளவு சாமான் தூக்கிட்டு வந்து ரேஷன் தூக்கிட்டு வந்திருக்கா. சரி வச்சுட்டு போங்க, நீங்க உட்காருங்க, சமைச்சு போறேன், நீங்களும் சாப்பிட்டு போங்கன்னா, ஐயோ இந்த மூட்டையை தூக்க முடியல பாருங்க, அவர் அடிச்சிருக்காரு பாருங்கன்னு சொல்லிட்டு 2 குழந்தைகளும் அவ முதுக காட்டுறது, அடிபட்டிருக்கு, அவ்வளவு பெரிய அடிபட்டிருக்கு. அச்சோ, என்னோட ஹஸ்பண்ட் இந்த மாதிரி கிடையாது அப்படின்னு யோசனை சொல்றா. சரி வந்தவொடனே நான் கேட்கறேன் அப்படின்னு சொன்ன உடனே, நீ உட்காருங்க, உங்களை சமைச்சு போறேன், சாப்பிட்டு போங்கன்னா, ஐயோ அவர் அடிச்சிருவாருன்னு சொல்லி அவ ஓடி போயிட்டா. அதுக்குள்ள அவ சமைச்சு வச்சிருக்காளா. அவர் வரார், அர்ஜுனாச்சாரியார் வரார். என்னம்மா கமகமன் இருக்கே இந்த வாசனை, வீட்டுல சாமான் இல்லை, ஒண்ணும் இல்லை, என்ன சமைச்ச அப்படின்னு கேட்கறாரு. யாரோ 2 குழந்தைகள் வந்தா, இந்த மாதிரி சாமான் நிறைய இறக்கி வச்சுட்டு போயிருக்கா, அவளாலாம் முடியல, அப்ப இவ்வளவு பெரிய மூட்டை நீ ஏத்தி அனுப்புவேளா, அவளை அடிச்சிருக்கேல, வேற பாவம் இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு அப்பதான் புரிஞ்சுது, ஐயோ நம்ம எவ்வளவு பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டோம். எப்படி இருந்தான்னு கேட்கறப்ப இந்த மாதிரி கருப்பா இருந்தாரு, வெள்ளையா இருந்தாரு குழந்தைகள் அப்படின்னு சொன்னோன்னா அவர் புரிஞ்சு போச்சு. ஐயோ பலராமனும் கிருஷ்ணனும் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாரு. இதைதான் நம்ம புரிஞ்சுக்கணும், பகவான் எந்த அளவுக்கு அவர் வராரு. பகவான் இல்லை இல்லைன்னு எல்லாரும் சொல்றாரு, இதெல்லாம் நடந்திருக்கு, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இவ்வளவு நம்ம சாஸ்திரத்தை சொல்லி இருக்குல்லாம், எல்லாம் சும்மா சொல்லுவாள் யாராவது, எல்லாம் நடந்திருக்கிறதுனால இதெல்லாம் நம்ம கேட்டுட்டாவது நமக்கு வந்து இந்த கொஞ்சம் கிருஷ்ண உணர்வுல நம்மளா வந்து முன்னேறணுங்கிறது எனக்கு புரியுது. அடுத்த ஸ்லோகம் போடுங்க பிரபுஜி, அடுத்த ஸ்லைடு. பக்தனுக்காக இறைவன் ஓடி வருவார். காட்டில் பசியோடு இருந்த மாதவேந்திரருக்கு மகவேந்திர பூரிக்கு கிருஷ்ணரே சிறுவனாக வந்து பால் கொடுத்தார். நம்பிக்கை வீண் போகாது. இந்த பாத்தியலா, இது வந்து ரொம்ப நல்ல கதை. இந்த மகவேந்திர புரிங்கிறவரு ரொம்ப பெரிய பக்தர். அவரு இந்த மாதிரி அங்க வனத்துல உட்காந்து அவர் மாட்டுக்கு ஸ்மரணம் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. பசி வேற, ஆனா அவரு அதெல்லாம் பொருட்படுத்தாம தியானம் பண்ணிட்டே உட்காந்துருக்காரா. பகவானு நம்ம நினைக்கிறோம், இப்ப வீட்டுல பாருங்க குழந்தை இருக்கு, நம்ம குழந்தைய சப்போஸ் ரமேஷ்னு ஒரு குழந்தை இருக்கான்னு வச்சுங்களேன், ரமேஷ் அப்படின்னு சொன்னா திரும்பி பாக்குறான்னா இல்லையா. நம்மளால படைக்கப்பட்ட குழந்தையே திரும்பி பாக்குறதுனாக்க பகவான் நம்மள படைச்சிட்டு அவர் நம்மள பார்க்காமையா இருப்பாரு. நம்ம கிருஷ்ணான்னு சொன்னா நம்ம பக்கத்துலயே இருக்காரு, அந்த உணர்வு நமக்கு இருக்கணும் எப்பவுமே. அவர் மாட்டுக்கு ஸ்மரணம் பண்ணிட்டு இருக்காரு, கிருஷ்ணன் வந்து பக்கத்துலயே நிக்கிறான் போல் இருக்கு, தெரியல. ஆனா அவர் புரிஞ்சு போச்சு, என்னோட பக்தன் பசியோடையே இது மாதிரி ஸ்நானம் பண்ணிட்டு உட்காந்துருக்கானேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காருனாக்க, ஒரு சொம்புல பால் கொண்டு வந்து கொடுத்து அவரை எழுப்பிட்டு, இந்த பால் குடிங்க, நீங்க பசியா இருக்கேன்னு சொல்றது. சொன்ன உடனே அவர் பால் குடிச்சிட்டு, குழந்தை யார் கொடுத்தா, அம்மா கொடுத்து விட்டா, நீங்க வைங்க நான் அப்புறமா வந்து பாத்திரத்தை வாங்கிட்டு போறேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை போயிடுது. அப்புறம் வந்து ஒரு பால் குடிச்சு பார்த்தா குழந்தை ஓடி போயிடுதா. அப்புறமா சாயந்தரமா போய் அந்த ஊர்ல போய் கேட்கறது, யாரும் இந்த மாதிரி குழந்தை ஒண்ணு வந்தது, இந்த பாத்திரம் வாங்கிக்கலன்னு வரவே இல்லை, யாருன்னு சொல்ல முடியுமான்னு கேட்டா, இந்த மாதிரி ஒரு டிஸ்கிரிப்ஷன் இந்த ஊர்ல குழந்தையே கிடையாது அப்படின்னு சொல்றா. அப்பதான் அவருக்கு புரியுது, பகவானே வந்து பால் கொடுத்துட்டு போறாருன்ட்டு. அப்ப எவ்வளவு ஒரு ஃபீலிங் ஆயிருக்கும் அவருக்கு. அன்னைக்கு நைட்டு என்னாச்சுனாக்கா, தூக்கத்துல சொப்பனம் ஒண்ணு வருது. இந்த மாதிரி நான் கோபாலன் சொல்றேன், எனக்கு ரொம்ப புழுக்கமா இருக்கு, நான் மழையிலையும் புழுக்கத்திலையும் அவஸ்தைப்பட்டு இருக்கேன், அங்க பாரு அந்த இடத்துல ஒரு புதிர் இருக்கு, புதிர் பக்கத்துல நான் என்ன புதைச்சு வச்சிருக்கா அப்படின்னு சொன்ன உடனே, இவர் அடுத்த நாள் இந்த ஞாபகம் வந்த உடனே ஊர் ஜனங்கள் எல்லாம் கூட்டிட்டு அந்த புதிருக்கு, அந்த காட்டுக்குள்ள போய் புதிர்கிட்ட நோண்டி நோண்டி பார்த்தா
இந்த மாதிரி விக்கிரகம் இருக்கு, பகவானுடைய விக்கிரகமே இருக்கு அங்க. எடுத்து அந்த கோவர்தன கிரி மேலே ஸ்தாபனம் பண்ணிட்டு எல்லாரும் வழிபட்டாங்கிறது தான் நமக்கு புரிதல் ஆறுது. இந்த கதையில இருந்து புரியணும் நமக்கு. அதனால எவ்வளவு பக்தி பண்ணணும், நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு கேட்டுதாவது பக்தி பண்ணணும். அடுத்த ஸ்லைட் போடுங்க பிரபுஜி. பிரபுஜி கேட்கறதா பிரபுஜி? கேட்கறது பிரபுஜி. அடுத்த ஸ்லைட் போட்டாச்சு. அவர் சமமானவர், ஆனால் பக்தனிடம் பற்றுள்ளவர். இறைவன் ஒரு கண்ணாடியை போன்றவர். நீங்கள் அவரை நோக்கி நடந்தால் அவரும் உங்களை நோக்கி வருவார். அவர் யாருக்கும் எதிரி அல்ல, நண்பரும் அல்ல. பக்தி செய்பவரின் அவர் வாழ்கிறார். நம்ம ஒரு அடி எடுத்து வச்சு அவர் 10 அடி எடுத்து வைக்கிறாங்கிறத நம்ம லைஃப்லயே பார்க்கலாம். எவ்வளவு சங்கடங்கள் வரும், அவனை வேண்டியிருந்தா ரொம்ப ஈஸியா சால்வ் ஆகுது. என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸே ஒண்ணு ஆயிடுச்சு. நாங்க ஒரு தடவை ஒரு யாத்திரை போயிருந்தோம். அங்க 3 நாள் மாட்டினுட்டோம். ரொம்ப மாட்டினுட்டோடனே இது என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஷேர் பண்றேன் உங்களுக்கு. ஆக்சுவலா நடுப்புற சொல்லக்கூடாது, தெரியாது எனக்கு, சொல்லிடுறேன். அப்ப 3 நாள் அங்க ஃபிளைட்டே வரல. கண்டிஷன்ஸ் எல்லாம் வர்ஸ்ட் கண்டிஷன்ஸ், வர முடியாதுன்னு சொல்லிட்டா. இந்தியன் கவர்மெண்ட்டுக்கே நாங்க அப்ரோச் பண்றோம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. அவெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டா, நாங்க வேணா சாப்பாடு ஏதாவது அரேஞ்ச் பண்றோம், வர முடியாது, எங்க அவஸ்தை படாம சாப்பாடு வேணா போலீஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டா. அப்புறம் எனக்கு ஏதோ ஞாபகம் வந்து, நானும் பகவத்கீதை கிளாஸ் பண்றேன்னா, அதனால நம்ம எல்லாம் உட்காந்து ஜெபம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஒரு ஜெபம் பண்ண உட்கார ஆரம்பிச்சோம். எல்லாரையும் நாங்க 52 பேர் இருந்தோம். ஜெபம் பண்ணிட்டே இருந்தோம். ஜெபம் பண்ணிட்டு அப்புறம் வந்து அவ ஏந்து போயிட்டா. நம்ப மாட்டேல, ஆனா 1 ஹவருக்குள்ள 3 நாளா வராத பிளைட் ஸ்டார்ட் ஆயிடுது. 10 பிளைட் அங்க வந்து எல்லாரும் 200 300 பேர் எல்லாரும் காலி பண்ணி கொண்டு போயிடுது. இது என்ன பிரத்யட்சமா நான் பார்த்தது. இது வந்து நான் சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியல, நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு என்னோட. இப்ப ரீசெண்டா ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி நடந்தது. எனக்கு நம்பவே முடியல. பக்தினா இந்த அளவுக்கு, நான் பக்தியில அவெல்லாம் பாக்குறப்ப நம்ம எல்லாம் என்ன பக்தி ஒண்ணுமே கிடையாது. பட் எந்த ஒரு சொல்றாரு, நம்ம பிரபு பார்த்தாவே சொல்றாரு, ராமான்னு ஒருத்தர் சொல்றான் பக்தன், அவன் வைஷ்ணவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால வந்து எந்த அளவுக்கு ஒரு சிறிய ஆரம்பத்திலயும் நம்மள வந்து ஹெல்ப் பண்ணுவாரு, என்ன நம்ம வந்து அவரோட குழந்தைங்கிறத நமக்கு எப்பவுமே புரியணும். அடுத்த ஸ்லைடு போடுங்க பிரபுஜி. இதெல்லாம் நம்ம பாக்குற கிருஷ்ணரை அணுகும் வழிகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இப்போ. இதான் சொல்ல பாருங்க. போட்டு யத் கர்ஷோயி யத் அஸ்னாசி யஜ்ஞோஹோசி ததாஹி ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மத் அர்ப்பணம். குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கிறாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. இப்ப திஸ் இஸ் ஹவு நம்ம வந்து அந்த ஒரு டாபிக்ல எவ்வளவு பர்ஃபெக்டா மேட்ச் ஆகுது பாருங்க. கிருஷ்ணர் அணுகும் வழிகள்ல எவ்வளவு நல்ல அணுகிற வழியா இருக்கு. நம்ம எப்பவுமே அவர் தியானத்துல இருந்து, கிருஷ்ணா இப்படியே நினைச்சுக்கலாமே, நான் சாப்பிடுறேன்னா ஓகே, நான் தெம்பா இருந்தா தானே அவனை வந்து வழங்க முடியும்னு நினைச்சு கூட சாப்பிடலாம். நீ கொடுத்த பிரசாதம் நன்னா இருக்கு அப்படின்னு நம்ம வாழ்த்து, நீ எல்லாம் கொடுத்துருக்கே, நம்மளா ஒரு அரிசி, ஒரு தானியம், ஒரு தண்ணி நம்மளால படைக்க முடியுமா? என்னதான் சயின்ஸ் சொல்லுங்க, படைக்க எல்லாம் பகவான் கொடுத்ததுங்கிறது நம்ம ரியலைஸ் பண்ணிட்டு ஒவ்வொரு செகண்டும் அவரால் தான் எல்லாம் மழை பெய்யறது, வெயில் வர்றது, காத்து அடிக்கிறது, எவ்வளவு பேலன்ஸ் யாராவது சொல்லி சொல்லி நம்ம போய் அம்மாட்ட கேட்கிறோமா, அம்மா நாளைக்கு சாப்பாடு போடுவியா, துணி போடுவியான்னு கேட்கிறோமா? தெரியும், அம்மா கொடுப்பா, அம்மா சாப்பாடு போடுவான்னு தெரியும். ஆனா இந்த உலகத்துல இருக்கிற ஜீவன்களுக்கிட்டயே நம்ம இப்படி பிஹேவ் பண்றோம். சர்வ வல்லேஸ்வரன் பகவானை நம்ம எப்படி யோஜனை பண்ண, எவ்வளவு பெரிய அண்ட சராசரங்களை படைச்சிட்டு எல்லாம் வேலை கொடுத்துட்டு இருக்கான். நீ பக்தி பண்றியோ இல்லையோ எடுத்துக்கப்போ அப்படின்னு கொடுத்துருந்தா. ஆனா நம்ம எவ்வளவு ரியலைஸ் பண்ணணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்கும் இதை பரப்பணும். ஆக்சுவலாவே இதை பார்த்தீங்கன்னாக்க பாருங்க, இதை சொல்றாரு நம்ம பிரபுபாதாவே சொல்லியிருக்காரு. பிரபுபாதா கூட ஒரு இதுல ஒரு கேதரிங்ல இருக்கு, அந்த இடத்துல ஒரு ஸ்லோகம் போட்டுருக்கு அழகா. எப்போதும் என் புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முன் முன் முயர்ந்து கொண்டு என்னை வந்தனம் செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். பாருங்க, அதான் ஒரு ஒரு கதை, சின்ன ஒரு கதை கூட இருக்கு. இந்த மாதிரி இஸ்கான் காரா வந்து டொனேஷன்ஸ்க்கு போறா இல்லையா, ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட். அவ வீட்டுக்கு போய் இந்த மாதிரி நாங்க இஸ்கான்ல இருந்து வந்திருக்கோம், உங்களால முடிஞ்ச டொனேஷன் கொடுங்க,
பக்திக்கு அப்படின்னு சொன்ன உடனே, ஆமாப்பா உங்களுக்கு என்ன இந்த மாதிரி ஹரே கிருஷ்ணா சொல்லி குளிச்சுட்டு இருக்கீங்க, அந்த பாட்டி தானே, நீங்க என்ன நெத்தியில இந்த மாதிரி வச்சிருக்கீங்களே அப்படி இப்படின்னா கொஞ்சம் இந்த மாதிரி பேசுறாரு. அப்போ வந்து இந்த பக்தால என்ன சொல்றேன்னாக்க, ஐயா நீங்க வந்து உங்களுடைய லைஃபோட உத்தேசம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். சந்தோஷமா இருக்கிறது அப்படிங்கிறாரு. அப்படியே அதுக்கு என்ன பண்றீங்க? நாங்க மாசம் ஒரு தடவை இந்த மாதிரி பார்ட்டி பண்ணுவோம். அதுல வந்து ட்ரிங்க்ஸ்லாம் வச்சு நான் குடிச்சு என்ஜாய் பண்ணுவோம் அப்படிங்கிறாரு அவரு. அவர் சொன்ன உடனே இவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? நாங்க பாருங்க டெய்லி மினிமம் 3 தடவையாவது இந்த மாதிரி என்ஜாய் பண்றோம். ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு பகவானுடைய பிரசாதம் சாப்பிட்டு அவரை கீர்த்தனை பாடிட்டு நவவித பக்தி பண்ணிட்டு நாங்க வந்து குடிச்சு பாடுறோம். பகவானும் எங்க கூட குடிச்சு விளையாடுறாரு. சந்தோஷமா இருக்கும். எவ்வளவு ஈஸியா நாங்க பண்றோம். அது வந்து நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு பண்றீங்களேங்கிறது தான் அப்புறம் அவருக்கே புரிய வந்தது. அப்புறம் அவரும் ஜாயின் பண்ணிட்டாரு இந்த இஸ்கான் இயக்கத்துலங்கிறது நமக்கு புரிய வருது. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனும் நானே, அறியப்பட வேண்டிய பொருளும் நானே, தூய்மைப்படுத்தும் பொருள் ஓம் என்னும் மந்திரமும் நானே, ரிக் சாம யஜுர் வேதமும் நானே அப்படின்னு பகவான் சொல்றார். நானே இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன். நானே படைப்பு, அறிவு, எல்லாவற்றின் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதயம் ஆவேன். எவ்வளவு விளக்கமா சொல்றாரு பகவான். சொல்றாரு கீழே இறங்கி வந்து இவ்வளவு சொல்லிடுறாரு பாருங்க. நண்பர், நம்ம நண்பருங்கிறாரு. நம்ம அந்த அளவுக்கு ரியலைஸ் பண்ண பிரச்சனையே கிடையாது லைஃப்ல. அவருதான் நித்தியமான விதை. அதையும் கிளீனா சொல்ற, எல்லாத்தையும் படைப்பு நானே பண்ணதுனால அவரே விதையும் நானே சொல்றாரு. அர்ஜுனா, நான் வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே, ஜடம் சேதனம் இரண்டும் என்னில் உள்ளன அப்படின்னு பகவான் சொல்றார். ஸ்வர்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்களும் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திர லோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். ஸ்வர்கலோகத்தில் அத்தகு பரந்தக சுகத்தை அனுபவித்து விட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்களை தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகத்தில் வீழ்கின்றனர். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைப்பிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பையே அடைகின்றனர். இதை பார்த்தீங்களா? இதுதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சொல்ற மாதிரி நம்ம படிச்சிருக்கோம், முதல்லயே படிச்சிருக்கோம். பாவமும் எவ்வளவு பாவம் டேஞ்சரஸோ அதே மாதிரி புண்ணியமும் அவ்வளவுதான் டேஞ்சரஸ். திருப்பி யாருக்கு பிறப்பு வரணும்? ஒரு அம்மா வயிற்றுல 9 மாசம் புரியுது. அம்மா இனிப்பு சாப்பிடறா, புளிப்பு சாப்பிடறா, காரம் சாப்பிடறா, அப்படியே உட்கார்ந்துட்டு அதே மூத்துல பீ குளின்னு உட்காந்து எவ்வளவு அவஸ்தைப்படுறோம். இந்த மாதிரிலாம் தேவையா பிறப்பு? நினைச்சாலே பயமா இருக்கு. கர்ப்பத்துல இருக்கிறதுங்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். பிறந்தாலே போரும்பா இந்த உலகத்தை, இந்த திருப்பி பிறக்கூடாதுங்கிற ஞானம் குழந்தைக்கு இருந்திருக்கு. ஆனா பிறந்த உடனே இந்த உலகத்துல இருக்கிற மாயை கட்டி போட்டது நம்மள எல்லாரையும்ங்கிறதான் நமக்கு புரியுது. அதனால வந்து புண்ணியம் பண்ணாலும் பாருங்க, திருப்பி அவ்வளவுலாம் அனுபவிச்சுட்டு திருப்பி பிறக்கணும். தேவையா நமக்கு? வேண்டவே வேண்டாம். உடனே பக்தி பண்ணி அவர்கிட்டயே போய் சேர்ந்துடலாமே. ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து களங்கமற்ற அந்நிய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுவர்களோ அவர்களுக்கு வேண்டியதை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பதை காத்தும் நான் பாலிக்கிறேன். இதான் அர்ஜுனாச்சாரியாருக்கு இந்த கதை சொல்லி வேண்டது அவருக்கு வேணுங்கிறத கொடுத்து அவருக்கு இதை காப்பாத்துறாருங்கிறத நம்ம படிச்சு அந்த கதையை கேட்டோம். இதுல 100 விஷயம் கூட, 100 கதை கூட, குட்டி கதை நான் சொல்றேன். நீங்களும் கேள்விப்பட்டிருப்பேல, சுதாமன்னு சொல்லிட்டு கிருஷ்ண பரமாத்மாவோட ஃப்ரெண்டு. பாலிய வயசுல அவள்லாம் 2 பேரும் குருகுலத்துல இருந்தா. அவர் சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாரு பாவம். அவன் வந்து அவ ஆத்துல சாப்பாடு கொடுத்து விட்டுருக்க 2 டப்பா, கிருஷ்ணனுக்கு ஒரு டப்பா, இவருக்கு ஒரு டப்பா கொடுத்து விட்டுருக்க. அவர் கவனிக்காத நேரத்துல 2 டப்பாயும் சாப்பிட்டுட்டாரு. அது கடன்ங்கிறது எவ்வளவு நம்ம கர்மம் இந்த ஃபாலோ பண்றதுங்கிறது புரியுது. அவரு பெரியவனாரு, அவர் சுதாமா பிராமின் இல்லையா, பெரிய பெரிய வயசாச்சு, எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா வந்து என்ன ஆச்சுனாக்க தரித்திரம் ரொம்ப பிடிச்சுன்னு எடுத்து அவரை, அவர் பண்ண அந்த சின்ன பாவத்தினால. ஆனா வந்து என்ன ஆச்சுனாக்க குழந்தைகள், நிறைய குழந்தைகள் இருக்கா அவருக்கு. அப்படிங்கிற சமயத்துல ஒரு நாள் சாப்பாடு இல்ல, ஒண்ணும் இல்ல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப அவரு ஒய்ஃபுக்கு ஞாபகம் வருது, இந்த மாதிரி கிருஷ்ண பரமாத்மா இப்போ துவாரகை மன்னரா இருக்காரு, நீங்க அவரை போய் பாருங்க, உங்க ஃப்ரெண்டு இதை ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்னு ஒய்ஃப் சொன்னா.
அதுக்கு வந்து இவருக்கு ரொம்ப சங்கடம், என்ன கஷ்டத்தெல்லாம் போய் சொல்லக்கூடாது பகவான்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பேசாம இருக்காரு. இல்ல நீங்க போயிட்டு வாங்க, திருப்பி திருப்பி சொன்னதுனால சரி, எப்படி எப்படி நான் வெறும் கையோட போறது அப்படின்னு சொன்ன உடனே அந்த அவரோட வயசு அக்கம் பக்கத்துல போய் ஒரு ஒரு பிடி அவுல் வாங்கிட்டு வந்திருக்கா. அது கிழிஞ்ச வேஷ்டியில கட்டி, இவரோட வேஷ்டியில கட்டி விட்டுருக்கா. கொடுங்க உங்க ஃப்ரெண்டுக்கு கொண்டு போய் அப்படின்னு இருக்கா. சரி, வேற வழி இல்லாம போர்ஸ்னால போயிட்டாரு. போயிட்டு கிருஷ்ணரோட பகவானுடைய மாளிகையில போய் நிக்கிறாரு வெளியில. வாட்ச்மேன்லாம் கூட அவரை வந்து நிராகரிக்கிறார். ஆனா இந்த சத்தத்தை கேட்டது கிருஷ்ணரே வெளியே வந்து பார்த்த உடனே அவரை கட்டி தழுவிண்டு உள்ள கூட்டின்னு போறாரு. போயிட்டு பாத சேவனம் பண்றார். அவர் மாத்திரம் இல்ல, ருக்மணி தேவியும் பாத சேவனம் பண்றா. அப்புறம் அந்த வந்து புரோட்சிச்சு நிக்கிறா, அவளை புரோட்சிக்கிறா. அப்புறம் என்ன பேசிட்டே இருக்காளா, பேசிட்டே இருக்கிறப்ப நைஸா கிருஷ்ணனுக்கு தெரியாதா, பகவான் ஆச்சே. அவர் வந்து நண்பா ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கேன், எனக்கு ஏதாவது கொண்டு வந்திருக்கியா, அவருக்கு தெரியும் ஏதோ கொண்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு, ஏதோ கொண்டு வந்திருக்கியான்னு கேட்டேன். இல்ல ஒண்ணும் இல்ல, அவன் கரைக்கிறது அவருக்கு காட்டுறதுக்கு அசிங்கமா வெக்கப்படுறாரு இல்லையா, எனக்கு தெரியும் ஏதோ கொண்டு வந்திருக்கேன் மறைக்கிறேன்னு சொல்லிட்டு அவருக்கு முன்னாடியே அந்த மூட்டையை அவுத்து பார்த்தா சின்ன மூட்டை வேஷ்டியில கட்டின்னு இருக்காரு, அவுள் இருக்கு. அந்த அவளை எடுத்து வாயில போட்டுக்கிறார். அந்த போட்ட தட்சணம் அடுத்த நிமிஷமே அவருடைய வீடு அந்த ஒரு கிராமத்துல பெரிய மாளிகை, ஐயோ குழந்தைகள் வயசுக்கு எல்லாம் புத்த புது ட்ரெஸ் எல்லாம் வந்து ஐஸ்வர்யமா ஆயிடுச்சு. அடுத்த படி, அடுத்த ஒரு புடி எடுத்து அவரு எடுத்து வாயில போக்குறாரு பாரு. அவன் ருக்மிணி அவன் வந்து தடுத்துட்டாங்க. இது வந்து ரொம்ப நீ ஆல்ரெடி கொடுத்துருக்கிய ஏதோ ஒரு ஞாபகத்துல தடுத்துட்டான் அந்த மாதாஜி. அந்த ருக்மிணி அம்மா தேவி வந்து அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டா. இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், அவர் எந்த அளவுக்கு அவர் தாழ்ந்து பகவான் பக்தனுக்கு இதே சப்போஸ் இதே இது பாருங்க, நம்ம பார்த்துருக்கோம் லைஃப்ல கூட, இந்த மெட்டீரியல் லைஃப்ல பார்த்துருக்கோம், நானும் நிறைய பார்த்துருக்கேன். நம்ம கூட யாராவது ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி இப்படின்னு சொல்லிப்பா, கொஞ்சம் தனம் தானியம் வந்ததோ நீ யாரா அப்படின்னு கூட மதிக்க மாட்டான். சின்ன வயசுல நம்ம ஃப்ரெண்டா இருந்திருப்போம். ஆனா இப்ப போய் கேட்டோம்னா அவன் பெரிய கோடீஸ்வரனா இருப்பான், ஒரு எம்எல்ஏ கூட இருப்பானா இருக்கும். இப்ப போய் பாருங்க, எனக்கு தெரியாது நீ ஃப்ரெண்ட் எல்லாம் அந்த மாதிரி என் கூட படிக்கலையே அப்படின்னு கூட சொல்லுவா. இதுதான் நம்ம பாக்குறோம். அடுத்த ஸ்லைடு போடுங்க பிரபுஜி. உண்பது உழைப்பது தவம் செய்வது என அனைத்தையும் எனக்காக அர்ப்பணை செய், தினசரி வாழ்க்கையை யோகாவமாக மாற்றுங்கள் அப்படிங்கிறார் பகவான். நான் இது இருக்கவே இருக்கு, நம்ம உலகத்துல இருக்கோம்னா இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனா ஆனா வந்து நம்ம அவருடைய தியானத்துல இருந்து நம்ம இதை பண்ணணும். அப்பதான் நமக்கு நல்லது, நம்ம வந்து ப்ராக்ரஸ் ஆகலாம். பிரத்யேக பக்தி மகிமை, இது வந்து அந்த மகிமை இந்த டாபிக்ல வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு அவர் பகவான். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் சாப்டர்ல கூட பார்த்தோம், அதை நான் திருப்பி உங்களுக்கு ரிமைண்ட் பண்றேன். தேவர்களை வழிபடுவர்கள் தேவர்களிடம் பிறப்பார், முன்னோர்கள் இடம் முன்னோர்களை வழிபடுவர்கள் முன்னோரிடம் செல்வார், பூதங்களை வழிபடுவர் பூதங்களிடையே பிறப்பார், மேலும் என்னை வழிபடுவர்கள் என்னுடன் வாழ்வார். இந்த இதை பத்தி ரொம்ப என்ன சொல்றது, என்னன்னாக்க இந்த இந்த பிரபஞ்சம் இப்ப இந்த இயற்கை உலகம் நம்ம சொல்றோம், நமக்கு தெரியும் அசாஸ்வரம் துக்காலயம்னு பகவானே சொல்லியிருக்காரு. ஏதோ இது வந்து ஒரு சின்ன ஒரு கதை கூட நான் சொல்ல விரும்புறேன். ஒத்தனை ஒரு யானை துரத்தின்றே வர்றது, துரத்தின வந்தோடனே பக்கத்துல இருக்கிற மரம் மேல ஏறிட்டான். இந்த யானைங்கிறது என்னது, சாவு, டெத்து விரட்டிலே வர்றது. அது புரிஞ்சுக்கல. மேல ஏறின உடனே அந்த கிளைய தொங்கிட்டு இருக்கானா ஏறிட்டு, அந்த கிளையில ஒரு தேன் கூடு இருக்கு. இவன் ஆடுற ஆட்டத்துல தேன் கூடு ஆடுறதுனால அந்த தேனீக்கள் இவனை கடிக்க பாக்குறது, இதெல்லாம் நம்ம எனிமிகள். அதுக்கப்புறம் கீழே குனிஞ்சு பாக்குறான். குனிஞ்சு பார்த்தா நாகப்பாம்புகள். அவெல்லாம் நம்மளுடைய எதிர்பார்ப்புகள், எப்படா கொத்தலான்னு காத்துட்டே இருக்கு. இப்ப பாருங்க, இங்க யானை வந்து மரத்தை ஆட்டின்னு இருக்கு அடிக்கிறதுக்கு, இங்க வந்து தேனீக்கள் கொத்த பாக்குறது, கீழே பாம்புகள். இந்த ஒரு க்ஷணத்துல அந்த தேன் கூட ஆடினதுனால தேன் சொட்டுறது, அந்த சொட்டதை நக்கறான் அவன். இதுதான் நம்மளுடைய இயல்புங்கிறதை அழகா சித்தரிக்கிறது இந்த சின்ன கதை. இந்த இப்ப பாருங்க, அடுத்த செகண்டே நமக்கு கேரண்டி கிடையாது, அதான் உண்மை. ஐயோ நேத்தி நன்னா தான் பேசிட்டு இருந்தாரு, காணமே ஏதோ உட்காந்தாரு செத்து போயிட்டாருன்னு நம்ம சொல்றோம் கேட்கிறோம். ஆனா இதான் உண்மை. இதை நம்ம என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். அந்த ஒரு செகண்ட் தேனை என்ஜாய் பண்ணிட்டு ஐயோ என்ஜாய்மெண்ட்டுக்கு நம்ம வந்து நினைச்சுட்டு இருக்கோம். அதான் நம்மளோட பிரச்சனை. இன்னொரு அடுத்த ஸ்லைடு போடுங்க பிரபுஜி.
மிக மோசமான செயல் செய்தவன் பக்தியில் உறுதியாக இருந்தால் புனிதமாக கருதப்படுவான். வெகு விரைவில் அவன் தர்மாத்மாக ஆகிறான். என் என் பக்தன் என்றும் அழிவதில்லை என்று உறுதியாக நம்புங்கள். நீங்க பார்த்திருப்பீங்க, சில பேர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பா, ஆனா அவ வந்து பக்தி பண்றா. அதனால வந்து அவ வந்து என்னதான் ஸ்ட்ரிக்டா இருந்து என்னதான் அடுத்தவளுக்கு தொந்தரவு கொடுத்தா கூட அவ அந்த பக்தி இருக்கிறதுனால அவ வந்து இன்னும் முன்னுக்கு வந்து சாஃப்டா ஆயிடுவா, நல்லா பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவா கொஞ்ச நாள்ல. அது அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் எப்பவுமே. ஆஹ் நான் ஒன் மோர் கதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். இந்த பக்தியை பத்தி பேசுறப்போ எனக்கு விதுரரோட கதை ஞாபகம் வந்தது. விதுரர் வந்து அவரு இந்த சமாதானத்துக்கு பேச போறப்போ, விதுரருங்கிறது எது, துரியோதனோட சித்தப்பா. அவர் வந்து ஒவ்வொரு மாளிகையா இருக்கிறான், இது யாரு வீடு, இது இவனோட வீடு, துரியோதனோட வீடா, இது அவரோட வீடா, இவரோட வீடு சொல்லிட்டே போயிட்டு இருக்காரு, மாளிகை எல்லாம் காமிச்சுட்டு. அவர் எங்கேயுமே போகல. ஒரு சின்னதா ஒரு குடிசை ஒண்ணு வருதா, இது யாரோட வீடு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, விதுறாரு, பிரபு இது உங்க வீடு அப்படின்னு. ஏன் வீடா, எனக்கு இங்க இந்த ஊர்ல வீடே கிடையாதே அப்படிங்கிறாரு பகவான். சரின்னு உள்ள கூட்டின்னு போன உடனே சின்னதா எளிமையா இருக்கு வீடு, உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்புறம் வந்து இத பார்த்த உடனே அவரோட ஒய்ஃபுக்கு கை கால் ஓடல, நான் பகவானே வந்திருக்காரே. உடனே அவ என்ன பண்றா, வாழைப்பழத்தை உரிச்சு கீழே போட்டுட்டு தோலை மாத்திரம் கொடுக்குறா. அவளுக்கு பிரஜை இல்ல பாவம், என்ன எக்ஸைட்டிங், சோ மச் எக்ஸைட்மெண்ட். அந்த வாழைப்பழத்தை அது தோலை சாப்பிடுறாரு கிருஷ்ணன் பகவானும். அவரும் ரொம்ப எக்ஸைட் ஆகுது, அவரும் கண்டுக்கல ஃபர்ஸ்ட். அப்புறம் பாக்குறாரு தோலை சாப்பிடுறாரு பகவான் சொல்லிட்டு, ஐயோ அபசாரம் பண்ணிட்டேன்னு சொல்லி திட்டுறாரு ஒய்ஃப. அப்பதான் அவர் சொல்றாரு, அப்புறம் வாழைப்பழத்தை உரிச்சு கொடுக்குறாரு. அப்புறம் அப்ப அவர் சொல்றாரு, என்னோட வயிறு ரொம்பி போச்சு அப்படிங்கிறாரு. இல்லையே நீங்க சாப்பிடவே இல்லையே அப்படின்னாக்க, நீ கொடுக்குற வாழ்க்கை என் வயிறு போறது, நான் 14 அண்ட சராசரி சாப்பிட்டு உட்காந்துருக்கேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. நீ என்ன கொடுக்குறங்கிறத நான் பாக்குறது இல்ல, நீ எப்படி எந்த பாவத்துல கொடுக்குற அதுதான் நான் பாக்குறேன், அன்பை தான் நான் பாக்குறேன் அப்படின்னு எவ்வளவு அழகா அந்த கதை சித்தரிக்கிறது. சுதாம கதையும் பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் மோர் ஸ்டோரி ஆல்சோ ஐ வாண்ட் டு டெல் யூ. கேள்விப்பட்டிருப்பேன், சபரின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பேன். ஒரு லேடி, சபரிங்கிற லேடி ரொம்ப பக்தி. ராமர் பகவானுக்கோசரம் வெயிட் பண்ணிருக்கா, சொல்லிட்டு போயிருக்கா அந்த ஆசிரமத்துல சேவை பண்ணிட்டு ராமர் பகவான் வான்னு சொன்னோன்னு தரிசனத்துக்கோசரம் காத்துட்டு இருக்கா, ரொம்ப நாளா காத்துட்டு இருக்கா. அப்போ வந்து டெய்லி வருவாரு வருவாரு வருவாருன்னு காத்துட்டு இருக்காளா, இதை பகவானுக்கு அர்ப்பணிக்கணுமேன்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொண்டு வருவா. ஆனா என்ன பண்ணுவா, அந்த பழத்தை ஃபர்ஸ்ட் கடிச்சு பார்த்துருவா, நன்னா இருந்தாதான் வைப்பா. பட் நம்ம என்ன நினைப்போம், இந்த மிடில் லைஃப்ல நினைக்கிறோம், ஐயோ எச்சே பார்த்து, ஐயோ இது ஆஃபர் பண்ணுவாளா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பகவான் எந்த அளவுக்கு பாருங்க, அது ஒரு நவாப்பழத்தை வந்து நல்லா சுவைச்சு பாக்குற, நன்னா இருக்கு, அதை போய் பகவானுக்கு கொடுக்குறாரு, அவரும் ஏத்துண்டாரு. என்ன ஒரு பக்தி பாருங்க. அப்ப நான் சாப்பிட்டு அது வந்து ஏன் சாப்பிட்டு பாக்குறேன்னா, அது மீனிங்கே வேறையா எடுத்துக்கணும், எச்ச பண்றதுக்கு மீனிங்ல கிடையாது, நன்னா இருக்கிற பழத்தை தான் கொடுக்கணும், அந்த ஒரு பாவத்துல கொடுக்குறா, அதை பகவானே ஏத்துண்டாரு. எந்த அளவுக்கு பகவானுக்கு தாழ்மையா வராருங்கிறத பாருங்க. அதே மாதிரி நம்ம இந்த கஜேந்திர ஸ்டோரியிலையும் பாக்குறோம். லாஸ்ட்ல அந்த கஜேந்திரன் என்ன சொல்றார், பகவான் ஒரு நீங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கப்படாது. என்னடா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இந்த மாதிரி என்னோட உயிருக்கோசரம் நான் பயந்துதான் உங்களை கூப்பிட்டேன்னு நினைச்சுக்க வேண்டாம் ஆதி மூலமே அப்படின்னு சொல்லிட்டு, பின்ன எது கூப்பிட்ட நீ, நான் டெய்லி உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன் இந்த தாமரை பூவை, இன்னைக்கும் பிச்சுன்னு போறப்பதான் இந்த கதி ஆயிடுச்சு, எனக்கு பிடிச்சு கொடுத்து முதல்ல பிடிச்சு எடுத்து இந்த பூவை உங்க காலில் உங்க உங்க பாதத்துல சமர்ப்பிச்சுட்டுன்னா என் உயிர் போனாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்றப்பதான் அவர் சொல்ற, நீ தாண்டா ரியலாவே பக்தன்னு சொல்லிட்டு அவருக்கு அங்கோஸ்தரத்தை எடுத்து வாயில ஊதி ஊதி ஒத்துறாருங்கிறத நம்ம பாக்குறோம் அந்த கதையில. இதெல்லாம் கேட்கறப்பயா நம்ம கொஞ்சமா பக்தி வரணும்னு தான் நான் வந்து வேண்டிக்கிறேன் பகவானை. பக்தியை கொடு, எது கேட்டாலும் எனக்கு இதை கொடு அது கொடு நம்ம பகவான்கிட்ட கேட்கவே கூடாது. அப்புறம் நம்ம நம்ம துருவர் கதையாயிடும். அவர் என்ன சொல்றாரு, ஐயோ நான் வந்து கண்ணாடி தூண்ட கேட்டிருந்தேன், நீங்க என்ன வைடூரியம்லாம் கொடுத்துருக்கீங்களே, எனக்கு நான் கண்ணாடியை போய் கேட்டிருந்தேன் வருத்தப்பட்டேன். அது ஏதோ அப்பா மடியில உட்காரலன்னு சொல்லிட்டு கேட்க போய் ஏன்னா கடைசியில் அவரு துருவத்துக்கு தனி ராஜ்யத்தையே இதே கொடுத்துட்டாருங்கிறத நமக்கு தெரியும். 36,000 வருஷம் ஆண்டாருங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் பகவான்கிட்டே போய் சேர்ந்தார் அவர். குந்தியின் மகனே, எதையெல்லாம் செய்கின்றாரோ, எதையெல்லாம் உண்கிறாயோ எல்லாம் படைக்கின்றாய், இது கூடன்னு சொல்லி இந்த ஸ்லோகம் நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். ரைட்டு. அடுத்து வந்து, நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் பார்ப்பதோ இல்லை, நான் அனைவருக்கும் சமமானவன், ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரியவன் யாராயினும் அவன் என் நண்பன், அவன் என்னிலும் இருக்கிறான், நான் அவனிலும் இருக்கிறேன் அப்படின்னு பகவான் சொல்றார்.
அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவை நித்தியமாக அமைதியை அடைகிறான். குந்தியின் மகனை என் பக்தன் என்றும் அழிவதில்லை என்று தைரியமாக அறிவிப்பாயாக. இதை நம்ம நோட் பண்ணணும். ஏன் அவரே சொல்லலாமே? என்னக்க அவர் பகவான், அவர் சொல்ல பேசினா மாறிடுவாரு. அதுக்கும் ஒரு கதை இருக்கு, நீ கேள்விப்பட்டிருப்பேன். அவரு என்ன பண்ணிட்டாருனாக்க, அர்ஜுனனும் துரியோதனும் போனப்ப அவ கேக்குற எனக்கு என்ன ஹெல்ப் பண்ணுவேங்கிறப்ப, அப்ப ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு, அர்ஜுனா உனக்கு என்ன வேணும் கேளுங்க. இல்ல இல்ல நான் அதான் வந்தேன், ஃபர்ஸ்ட் என்ன கேளுங்க அப்படின்னு துரியோதன சொல்றான். சரி இல்லப்பா, சின்ன குழந்தை ஃபர்ஸ்ட், அதனால கேட்டான். அவன் ஃபர்ஸ்ட் சின்ன வயசுலயே உன்னோடவே அதான் அவனை கேட்டேன். இல்ல இல்ல சரி நீயே சொல்லுன உடனே ஆஹ் ஆனா ஃபர்ஸ்ட் அர்ஜுன் சொல்றாரு, இந்த மாதிரி நம்ம ஆத்துலயே இருந்தா தின்பண்ண கொண்டு போனா என்ன குழந்தைக்கு தான் நம்ம ஃபர்ஸ்ட் கொடுப்போம். அதே மாதிரி அர்ஜுனன் சின்னவனா அவனை கேட்டிருக்காரு. இந்த மாதிரிப்பா நான் இருக்கேன், என்னோட படை இருக்கு, இது உனக்கு என்ன வேணும்னு கேட்டிருக்காரு. கேட்ட உடனே அர்ஜுனன் சொல்லிட்டாரு, கிருஷ்ணா நீ இருந்தா எனக்கு போறோம் அப்படின்ட்டாரு. ஏன்னா தூய பக்தன் தெரியும், கிருஷ்ணா இருந்தா எல்லாமே எனக்கு முடிஞ்சு போயிடும், நல்லபடி நடக்கும்னு தெரியும் அவருக்கு. அதனால ஆனா அர்ஜுனன் துரியோதனை நினைச்சிருந்தா, அப்பா அந்த படை கெட்டுவனான்னு பயந்தேன், அவன் கேட்கல, ரொம்ப சந்தோஷம், எனக்கு நாராயண படை கொடுத்துரு அப்படின்ட்டு. சரி ஆனா கிளீனா சொல்லிடுறேன், நான் படையெல்லாம் ஆயுதம் தூக்க மாட்டேன்னு கிளியரா சொல்லிடுறாரு. இப்ப இங்க வந்தாச்சு. இங்க வந்தவொடனே என்னாச்சு, போர் எல்லாம் முடிஞ்சாச்சு ஆல்மோஸ்ட். அப்போ என்னாச்சு, முடிகிற நேரத்துல லாஸ்ட் மினிட்ல பிதாமகர் அம்பு அடிக்கிறாரு. என்ன சபதம் கொடுத்துட்டாரு, நாளைக்கு பாரு என்ன அடிச்சு காலி பண்றேன். ஏன்னா துரியோதன கிண்டல் பண்ணாரு, பாரு நீ அவங்களுக்கு சப்போர்ட் பண்றியோ அப்படின்னு சொல்லிட்டு, நாளைக்கு பாரு அப்படின்னு சொன்ன உடனே அடி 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 அடிக்கிறாரு. அடிச்சோடனே நிறைய அம்புகள் அர்ஜுனன் மேல விழுந்துதா. அப்போ கிருஷ்ணருக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. அவர் என்ன பண்றாரு, ரதத்தை விட்டு கீழே இறங்கி ஓடுறாரு. பிதாமகர் நோடி ஓடுறப்ப கீழே ஒரு உடைஞ்ச சக்கரம் இருக்கு, அது எடுத்து அடிக்க போறாரு. ஏன்னாக்க அவரு அவருடைய வாக்க மாறிடுவாரு, அது கூட மீறி போயிடும், சத்தியம் பண்ணா கூட மாறிடுவாரு. ஏன்னா பக்தனை காக்கணும்னாக்கா அவர் சத்தியத்தை கூட பார்க்க மாட்டாருங்கிறத இந்த விஷயத்துல புரியணும். இதுல ஒன்மொரு கதையும் இருக்கு. எப்படின்னாக்கா, இந்த பீஷ்ம பிதாமகர் அவர் பெரிய பக்தரால் அவரு, அவர் என்ன யோஜனை பண்ணிருக்காரு, வேண்டின்னு இருக்காரு, வா கிருஷ்ணா நான் உன்ன தூக்கடிக்கிறேன் பாரு, நீ என்னைக்கா சொல்றியா, அவளுக்கு ப்ராமிஸ் பண்றியா ஆயுதம் தூக்க மாட்டேன், நான் அவனை தூக்க வைக்கிறேன் பாரு. அதனாலதான் அடி அடின்னு அடிச்சதுனால என்ன பண்ணாரு, சக்கரத்துக்கு அடிக்க போயிட்டாரு. என்னக்க நான் தோத்தாலும் பரவாயில்ல, என்னோட சத்தியம் போனாலும் பரவாயில்ல, என் பக்தனுக்கு அவன் கேட்கறத நான் கொடுக்கணுங்கிறதுனால அதையும் அவர் ப்ரூவ் பண்றாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு பகவான் இறங்கி வர்றாரு பாரு. அவருக்கு மானம் மரியாதை ஒண்ணுமே பாத்துக்க மாட்டாரு, எனக்கு எப்படி வந்தாலும் பரவாயில்ல, நான் சத்தியம் பண்ணி யாரும் இந்த மாதிரி சொன்னாலும் பரவாயில்ல, ஏய் பகவான் சத்தியம் பண்ணிட்டு சத்தியத்தை இது மாதிரி லூஸ் பண்றாரு, அதை மிஸ்பிரயோகம் பண்றாருன்னு ஐ டோன்ட் கேர், பிகாஸ் ஐ எம் எவ்ரி திங், நான் பகவான், நான் என்னோட பேச்சை மாத்துவேன் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி பண்ணி காமிச்சிருக்காரு. இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும், பகவானுடைய ஐஸ்வர்யத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனாலதான் அவர் சொல்றாரு, பகவான் அழிவதில்லைன்னு நீ சொல்லு. ஏன்னாக்கா நீ சொன்னீங்கன்னாக்கா உன் பேச்ச நான் கேட்டே அவன், நீ என் பக்தன் இல்லையா. இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இந்த லைன்ல இருந்து இதுதான் புரியுது. பிரித்தாவின் மகனே, பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என குல கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். பெண்கள் ஏன் போட்டிருக்காருன்னா யோசனை பண்றப்ப புரியுறது. பெண்கள்லாம் பாவம், அவ வந்து இப்ப ஆண்கள் எப்படி கரடு மொடா இருப்போம், பெண்கள்லாம் சாஃப்டா இருப்பாள், அதனால அதுல சேர்த்திருக்கா. பெண்கள் வைசியர்கள் கொஞ்சம் அவளுக்கு கொஞ்சம் மந்த புத்தி இருக்குமேன்னு சொல்லிட்டு, எனக்கு அந்த ரஜோ தமஸ் குணத்துல இருக்காதனால வைசியர்கள் சுத்திரர்கள்லாம் யாரா இருந்தாலும் சரணம்னு வந்துட்டா, இது நான் அவளை காப்பாற்ற முடியும், காப்பாத்திடுவேன், பரமகதியை அடைய முடியும் அவள்லாம் சொல்றாரு. இது கூட ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி நான் வந்து எனக்கு மைண்ட்ல வருது. விபீஷ்ணன் வந்து சரணாகதி அடைகிறாரு இவர ராமர்கிட்ட. அப்போ வந்து ராமர் கேட்கிறாரு ஒருத்தரையா, இவர் ஏத்துக்கலாமா வேண்டாமா அப்படி இப்படிலாம் எல்லாம் ஒருத்தர் ஒண்ணு ஒண்ணு சொல்றா. அப்போ அனுமார் கேட்கிறாரு, நீ சொல்லுப்பா, நீ என்ன சொல்ற, ஏத்துக்கலாமா வேண்டாமா பக்தனா. வேண்டாம், இல்ல இல்ல அவர் சொல்றாரு, ஆஹ் ஆஹ் அவன் வந்து இந்த மாதிரி எனிமியா வந்திருக்கானா ஏத்துக்க வேண்டாம்னு சொல்றாரு. இந்த மாதிரி எனிமியோட தம்பி இல்லையா அப்படி இப்படிலாம் சொல்றாரு. அப்போ வந்து அர்ஜுனா நான் இது அனுமார்ட்ட சொல்றாரு, நான் இது இவங்ககிட்ட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்றாரு. ஏன்னாக்க சரணாகதின்னு வந்துட்டா எதிரியா இருந்தாலும் ஏத்துக்கணும். அதனாலதான் அந்த கதையிலே கூட பாக்குறோம், இன்று போய் நாளை வா அப்படின்னு அவனுக்கே சொல்றாரு, ராவணனுக்கே சொல்றாரு, நீ போய் நாளைக்கு வா, ரெடி பண்ணிட்டு வா. சரணாகதின்னு வந்தீங்கன்னாக்க
அவரே எல்லாத்தையுமே கொடுத்துருவார், அவரே பட்டாபிஷேகம் பண்ணி வச்சிருப்பார். ஆனா வந்து சரணாகதி பண்ணல அவன், அசுரன் இல்லையா, அது பாக்குறோம். உனது மனத்தை எப்போதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக என்னிடமே வருவாய் அப்படின்னு பகவானே சொல்றார். அடுத்த ஸ்லைடு மூவ் பண்ணுங்க பிரபுஜி. கீதையின் சாரம், ராஜவித்யா, இதை பார்த்தோம் இல்லையா, இதுதான் பரமமான ரகசியம். கிருஷ்ணரே மூலம், பக்தி யோகம், யோகக்ஷேமம் எல்லாரையும் காப்பாத்துறாருங்கிறது தான். இந்த அறிவே, ரகசிய அறிவே அமைதிக்கான வழின்னு சொல்றாரு. அடுத்த ஸ்லைட் போடுங்க. இதை உணர்ந்து கொள்ள எளிய வழி வந்தாச்சு. லாஸ்ட்ல எல்லாம் சுத்தி சுத்தி இங்கதான் வருது. ஒரே மந்திரம், மகா மந்திரம் தான் நம்மளை காப்பாத்தும். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இது ஒரு மந்திரம் தான் நம்மளை காப்பாத்துங்கிறத நம்ம புரிஞ்சுட்டு எப்பவுமே இதே சிந்தனையிலே இருக்கணும். என்னதான் பண்றோமோ, கிச்சன்ல சமைக்கிறோமோ, இல்ல வேலைக்கு போறோமோ, ஆபீஸ் போறோமோ, எப்பவுமே ஜபிச்சுட்டே போகும். இதுதான் ஒருத்தர் கேட்கிறாரு, நான் ஏதோ சொன்னேன்னா ஏதோ பலன் உண்டா அப்படின்னு யாரோ கேட்கறா. நான் ஏதோ பண்ணிட்டு உட்காந்துருக்கேன், ரொம்ப பலன் உண்டான்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அது சொல்றாரு, நெருப்பு இருக்கு, சின்ன குழந்தை தொட்டாலும் சுடும், பெரியவ தொட்டாலும் சுடும், சின்ன குழந்தை தெரியாது ஆனா சுடும். ஏன்னா அதனுடைய பண்பு அதான். இந்த மந்திரத்தோட, மகா மந்திரத்தோட பண்பு இதான். நம்ம தூய்மைப்படுத்தி நம்மள மேல ப்ரோக்ரஸ் பண்ணி நம்மள கொண்டு போயிடும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சாண்ட் அண்ட் பி ஹாப்பி. அடுத்த ஸ்லைட் போடுங்க பிரபுஜி. பஞ்ச தத்துவ மந்திரம், இது திருப்பி பாக்குறோம். நம்ம ஏன் இந்த மகா மந்திரத்துக்கு முன்னாடி இதை சொல்றோங்கிறத நம்ம இந்த ஆச்சாரியஸ் எல்லாம் சொல்லியிருக்கா. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. நம்ம சைத்தன்ய பிரபு நடுப்புற நிற்கிறார், அவருடைய ரைட் ஹேண்ட் சைட்ல பலராமன் நிற்கிறார், அவருடைய ரைட் ஹேண்ட் சைட்ல நம்ம அத்வைதாச்சாரிய நிற்கிறார், மகாபிரபுவோட லெப்ட் ஹேண்ட் சைட்ல ராதாராணி ஆகிய சக்தி நிக்கிறா, பண்டிட்டு கதாகர பண்டிட்டு. அவர் பக்கத்துல நம்ம ஸ்ரீவாசாதிங்கிறது இவர் இவர் நாரதர் நிற்கிறாரு. இவெல்லாம் நமக்கு வந்து they will take care of. நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டோம், தப்பு சொல்றதுல கூட it will be taken care, it will be purified. அதனால இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம இதை சொல்லிட்டோம். ஒரு மாலை முடிக்கிறதுக்கு முன்னாடி முடிச்ச உடனே திருப்பி சொல்லிட்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ணணும். இதை அடுத்த சைடு போடுங்க. என்ன இருக்கு? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இப்போ இன்னைக்கு நம்ம இந்த குவிஸை பார்க்கலாமா? குவிஸை நானே உங்களை பார்த்து கேட்கறேன். இந்த இப்போ நேத்திலாம் நீங்க எல்லாம் பார்த்தேலான்னு தெரியல, இந்த வெப்சைட்ல போய் யாராவது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கா? பார்த்தேலா பிரபுஜி, மாதாஜி? யாராவது ஸ்லைடு உங்க கேமரா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், மைக் ஓப்பன் பண்ணி பேசலாம். அப்பதான் நமக்கு வந்து ஒரு கான்டாக்ட் இருக்கும். எல்லாரும் உம்மன் இருந்து நீங்க யாரும் பார்க்கலனாக்க எனக்கு ஒன்றும் புரியாது. உங்களுக்கு புரியுறதா இல்லையா நான் சொல்றதுன்னு எனக்கும் புரியாது. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, மாதாஜி, சாம்சங் யாருன்னு தெரியல, அவர் மாமி அவர்கிட்ட நம்பர் வாங்கிக்கோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கமலா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி சொல்லுங்க. அதுல மெசேஜ் போடுங்க, இந்த சாம்சங் பிரபு யாருன்னு தெரியல, பிரபு மாதாஜி அவரோட டீட்டெயில் எடுத்துக்கோங்க. எதுமா எதுமா சாம்சங் போட்டிருக்கா பாருங்க பேர்ல. போட்டுட்டேன், நான் பார்த்தாச்சு, நான் கேட்டுட்டேன். தமிழ் செல்வி எடுத்துங்களா? தமிழ் செல்வி தமிழ் செல்வி மாதாஜி, அவங்க தமிழ் செல்வி போட்டுட்டாங்களே அவங்க. ஓகே, போட்டாச்சு போட்டேன். அவங்க போட்டாங்க, தமிழ் செல்வி போட்டுட்டாங்க. எனக்கு ஞாபகம் இல்ல, சாரி. இல்ல போட்டுட்டேன். போட்டேன். இந்த குவிஸ் இன்னைக்கோசரம் சரி சமர்ப்பணம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நானே இன்னைக்கு திருப்பி போய் குவிஸை செக் பண்ணேன். நான் கேட்கறேன் ஒன்னு குவிஸுக்கு ஆன்சர் பண்ணுங்க எல்லாரும். ஓகே மாதாஜி. பிரபுஜி, மாதாஜி, இந்த குவிஸை நான் படிக்கிறேன், கேளுங்கோ. கேட்டு நீங்க ஆன்சர் ஆப்ஷனும் கொடுக்குறேன், நீங்களே ஆன்சர் கொடுங்க யாராவது. கிருஷ்ணரின் புலன்கள் டேஷ் சரியானது, சுதந்திரமானது, மாற்றத்தக்கது, மேலே உள்ள அனைத்தும். இதுல எது உங்களுக்கு சரியான ஆன்சரா தெரியறது யாராவது சொல்லலாம், கையை தூக்கலாம், சொல்லலாம்.
யாரா போற நீங்களா போயிருக்கீங்களா? வெப்சைட்ல போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணினீங்களா? கோர்ஸ் ஆஃபர் எடுத்தேளா? தமிழ் கோர்ஸ் 18 days பகவத்கீதா லெவல் 1 அதுல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணல உங்களுக்கு குவிஸ் வரும். இல்ல இன்னைக்கு 9வது சாப்டர் நான் வந்து பிரத்யேகமா இன்னைக்கு ஆஃபர் பண்ணணும்னு சொல்லிட்டு நானே வந்து இதுல ஒர்க் அவுட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இதுக்கு சரியான ஆன்சர் என்னன்னாக்க மாற்றத்தக்கது. அவர்கள் புலன்கள், அவர் பகவான் இல்லையா, மாற்றத்தக்கது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணர் தனது பக்தனிடம் என்ன எதிர்பார்க்கிறார்? தியாகங்கள் மற்றும் சடங்குகள், அன்பான சேவை, பத்திரம் புஷ்பம் தோயம், மேலே எதுவும் இல்லை. இந்த 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காரு. இதுல வந்து நீங்க யாராவது சொல்றீங்களா? என்ன ஆப்ஷன் சொல்றீங்களா? என்ன எதிர்பார்க்கிறார் நம்ம இருந்து? தியாகங்களை எதிர்பார்க்கிறாரா? சடங்குகளை எதிர்பார்க்கிறாரா? சேவை எதிர்பார்க்கிறாரா? அன்பான சேவை எதிர்பார்க்கிறாரா? பத்திரம் புஷ்பம் பலம் எதிர்பார்க்கிறாரா? எல்லாத்த விட ஃபர்ஸ்ட் அவருக்கு அன்பு தான் வேணும். அது சொல்றாரு இல்லையா விதுரர்கிட்ட, நீ என்ன கொடுக்குறேன்னு நான் பார்க்கல, நீ எந்த பாவனை குடிக்கிற, அன்பா கொடுத்தா எனக்கு தோலை கூட சாப்பிட்டாரு பகவான். கண்ணுல தண்ணி வருது எனக்கே இந்த ஸ்டோரி படிச்ச உடனே. பகவான் தோல் சாப்பிடுறாரு பாருங்க. அறிவை தொடர்ச்சியாக வளர்த்துக் கொள்வதாகும். எது? எப்போதும் கிருஷ்ணரை நினைத்து கொண்டிருக்க வேண்டும், ஒரு ஆப்ஷன். 2வது ஆப்ஷன், கிருஷ்ணரை ஒருபோதும் மறப்பதில்லை. 3வது ஆப்ஷன், ஆன்மீக குருவிடம் கற்றல். 4வது, மேலே உள்ள அனைத்தும். இது எந்த ஆப்ஷன் சரியா யாருக்காவது சொல்ல முடியுமா? யாராவது சொல்றீங்களா? சரி, நானே சொல்றேன். நமக்கே தெரியும், கிருஷ்ணரே குருகுலத்துல போய் படிச்சாரு சுதாமா கூட, நமக்கே தெரியும். இந்த கலைகள்லாம் கத்துண்டாரு. அதனால நம்மளும் குருகுலம் போகணும்னாக்க அந்த குருவை யாராவது குருவா வச்சிருந்தா நம்ம வந்து ப்ரொசீட் பண்ணணும் பக்தி. ஏன்னாக்க நமக்கு வந்து தெரியாது, குருவுகளுக்கு தான் தெரியும், ஆச்சாரியர்களுக்கு தான் அவளுக்கு தெரியும் எப்படி இருக்கணும், எப்படி பக்தி பண்ணணும், எல்லாத்த பத்தியும் அவ தான் நம்ம சொல்லி கொடுப்பா. நமக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். எப்படி கஜேந்திரன் சொன்ன, என்னால என்ன காப்பாத்திக்க முடியாது, சரணாகதி, குரு கிட்ட நம்ம சரணாகதி பண்ணா அவர் எல்லா ஞானத்தையும் கொடுப்பார் நமக்கு. குருக்கு சரணாகதி பண்ணிட்டு அவருக்கு நம்ம பணிவிடை பண்ணணும். அந்த காலத்துல இருந்தது. எங்க அப்பா எல்லாம் சொல்லுவா, இந்த மாதிரி குருகுலம் இருந்திருக்கு, அங்க போய் போய் உட்காந்து அவளுக்கு பணிவிடை பண்ணுவா. அவளுக்கு எல்லாம் சமைச்சு கொடுத்து துணியெல்லாம் துவைச்சு போட்டு அவ்வளவுலாம் பண்ணியிருக்கான் அந்த காலத்துல குருகுலம்னா. இப்பெல்லாம் அதை பத்தி இந்த வார்த்தைக்கு மீனிங் எல்லாம் போயிடுச்சு. என்ன பண்றது, கலிகாலம். அதனால என்ன பண்ணணும், ஆன்மீக குருவிட்ட கத்துக்கணும். இப்ப நமக்கு ஆன்மீக குரு யாருன்னு நீங்க கேட்கலாம். இப்போ வழிமறியா வந்து நம்ம குரு இருக்காரு. இப்ப நம்ம லாஸ்ட் குரு நம்ம இருக்காரு ஸ்ரீல பிரபுபாதா. இதுக்கப்புறம் அவரே கொடுத்துன்னு போயிருக்காரு. அவர் இப்ப இல்லையே நினைக்க வேண்டாம். அவர் கொடுத்த பகவத்கீதா இருக்கே இல்லையா, உண்மை உருவில் கொடுத்துட்டு போயிருக்காரு. அப்ப அவர் உயிரோட இருக்காருன்னு தான் நான் ஃபீல் பண்றேன். இந்த பகவத்கீதை மூலமா நம்ம கிட்ட இருக்காரு. அவருடைய கீர்த்தனைகள், அவருடைய எல்லா புக்ஸ் நிறைய கொடுத்திருக்காரு. எத்தனையோ புக்ஸ் எழுதியிருக்காரு. ஸ்டார்ட் வித் நம்ம பகவத்கீதா படிக்கணும், பாகவதம் கேட்கணும். இது நிறைய கிளாஸஸ் வர்றது இல்லை, நிறைய கிளாஸ் ஜாயின் பண்ணிட்டு ஒரு படிப்படியா நம்ம லெவல் 2 லெவல் 6 வரைக்கும் நம்ம போகலாம். அந்த மாதிரிதான் நம்ம பக்தியை முன்னுக்கு கொண்டு வரணும். அடுத்த கேள்வி, பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை என்பதை குறிப்பிடவும். கிருஷ்ண உணர்வில் இருக்கும் ஒரு பக்தன் தற்செயலாக கூட கீழே விழக்கூடாது. கிருஷ்ணர் அத்தகைய செயலை மன்னிக்கவில்லை. 2வது ஆப்ஷன், கிருஷ்ணர் தனது பக்தன் பொருள் மாசுபட்டின் காரணமாக எப்போதாவது வீழ்ச்சி அடைந்தால் அவரே தூய்மைப்படுத்தி சரி செய்கிறார். இதுதான் சரியான ஆன்சர். நம்ம ஏதாவது பக்தி பண்றப்பல ஏதாவது மிஸ்டேக் பண்ணா கூட இது ஒண்ணுமே கிடையாது. மகா மந்திரத்திலே பாருங்க, நம்ம ஏதாவது சொல்றோம் தப்பா சொல்லிட்டோம், ஆச்சாரியெல்லாம் என்ன பஞ்ச தத்துவம் அந்த பஸ் சொல்லிட்டு அப்புறம் சொல்லுன்னு சொல்லியிருக்கா. நம்ம ஏதாவது தப்பு பண்ணிடுறோம், பகவானே நம்மளை வந்து சரி பண்ணிடுவாருங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்கணும். எது பண்றது, பக்தி பண்றதுல வந்து தப்பு ரைட்டே பார்க்கக்கூடாது. பக்தி பண்றோம் இப்ப எந்த பாவனையில பண்றோம் அதுதான் பார்க்கணுமே ஒழிஞ்சு தப்பா ரைட் எல்லாம் பார்க்க வேணாம். என்ன பிறக்கிறப்பே நம்ம எல்லாம் ரைட்டா பிறக்கல, கத்துக்கிறோம், நம்ம குழந்தைகள் தான். கிருஷ்ண உணர்வில் முன்னேறுவதற்கான மிக முக்கியமான காரணி எது? வேத அறிவு, யாகம் நடத்துதல், பக்த சங்கம், உன்னத இறைவன் மீது உண்மையான பக்தி. யாரா சொல்ல முடியுமா இதுல எந்த ஆன்சர் ரைட்டான ஆன்சர்ன்ட்டு? சரி, நானே சொல்றேன். இந்த 4 ஆப்ஷன்ல வந்து உன்னத இறைவன் மீது உண்மையான நம்பிக்கை. ஃபர்ஸ்ட் நம்பிக்கையே இல்லைன்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்பிக்கை வைக்கணும் ஃபர்ஸ்ட். அதுதான் அவர் சொல்றாரு. மதத்தின் மிக உயர்ந்த பரிபூரணம் எது? பக்தி சேவை அடைதல்.
விடுதலை, கடவுளுடன் ஒன்றாக மாறுதல், மேலே உள்ள அனைத்தும். இதுல சரியான ஆன்சர் என்னன்னாக்கா பக்தி சேவை அடைதல். பக்தி பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும். என்ன பக்தி சேவை பெருசா நம்மகிட்ட ஒன்றும் காசை பணத்தெல்லாம் அவர் கேட்கல. ஏபிசிடிஇ நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் அசோசியேஷன் ஆஃப் பக்தாஸ். நம்ம இங்கிலீஷ்ல ஒரு ப்ராவர்பு கேள்விப்பட்டிருப்பா. ஐ வில் டெல் யூ ஹூ ஆர் யூ, டெல் மீ ஹூ இஸ் யுவர் ஃப்ரெண்ட். எந்த ஃப்ரெண்டு கூட எப்படி சுத்துறியோ என்ன பண்றியோ, நல்ல ஃப்ரெண்டா இருந்தா நல்லா இருப்ப, கெட்ட ஃப்ரெண்ட் தான் கெட்ட சவகாசம் தான் உனக்கு இருக்குங்கிறது இது கிளியர். அதே மாதிரி அசோசியேஷன் ஆஃப் பக்தாஸ். இவர் நல்ல பக்தா இருக்காருன்னா நம்ம அவ கூட தான் இருப்பான். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒருத்தன் சிரிச்சுட்டே இருக்கான், நம்ம அவ கூட 10 நிமிஷம் நம்மளும் சிரிக்க ஆரம்பிச்சிரும். ஒருத்தன் இன்னொருத்தன் இருப்பான், என்னையா பெரிய தலைவலியா இருக்கு, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, ஆமாயா எனக்கும் பிரச்சனை, நம்மளும் சொல்ல ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம யார் கூட இருக்கோங்கிறத புரியணும். ஒண்ணுமே கிடையாது, கையில ஒரு மல்லிகை பூ வச்சுட்டு இருக்கோம், பூவை கொடுத்து ஆத்துல குத்தாச்சுன்னாக்கா இன்னும் 1 மணி நேரம் கழிச்சு நம்ம கை வாசனையா இருக்கு. அதே இது ஒரு ஒரு அசிங்கமான ஒரு துர்நாற்றமிட்ட ஒரு விஷயத்த தொட்டோம், ஒரு அழுகி போனா டொமேட்டோ வச்சுங்களேன், அது கையாளுனா திருப்பி நம்ம கை நாரும். அதை புரிஞ்சுக்கணும். நம்ம அசோசியேஷன் ஆஃப் பக்தாஸ் இருக்கணும். நம்ம பகவத்கீதா பகவத்கீதா பாகவதம் படிக்கணும், கேட்கணும். சாண்டிங், எப்பவுமே சாண்டிங். நம்ம பிரபுபாதா சொல்லியிருக்காரு, அவருக்கு கொடுத்த அட்வைஸ் எல்லாம் ஜாஸ்தி. 64 பண்ணு, இத்தனை பண்ணு. ராமாச்சாரியார் பாருங்க, 3 லட்சம் தடவை டெய்லி. ராமாச்சாரியார் கதை உங்களுக்கு தெரியுமோ தெரியாதான்னு சொல்ல, நான் சுருக்கமா சொல்லிடுறேன். இப்ப அவர் சொன்ன உடனே எனக்கு சொன்னாதான் எனக்கு மனசு ஆறுதல் அடையும். இந்த மாதிரி அவர் ஆக்சுவலி ஒரு முஸ்லீம், கிருஷ்ண பக்தர் ஆயிட்டாரு. நாம உச்சாரணை பண்ணிட்டே இருக்காரு. அந்த முஸ்லீம் ராஜாக்கு இவருக்கு எப்படியாவது இவனை ஒரு வழி பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாருனாக்க, ஒரு வேசி ப்ராஸ்டிடியூட்டா அனுப்புறாரு. அனுப்பிட்டு அவர் ஒரு வழியா இந்த பக்தியை கவுத்துட்டு நான் எல்லாரும் போத்து அடிச்சுட்டு அவரை அவமரியாதை பண்ணணும் அப்படின்னு யோசனை பண்றாரு அவரு. இந்த சமயத்துல அந்த வேசி வீட்டுக்கு வராரு, ஓகேன்னு சொல்லிட்டு. இவர் என்னடானா பாவம், ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே சொல்லிட்டு உட்காந்துருக்காரு. கொஞ்ச நேரம் பார்த்தோம், என்னடா சத்தமா இருக்குன்னு பார்த்தா இவன் நிக்கிறா. இந்த மாதிரி பிரபுஜி நான் வாங்க நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு கூப்பிடுறா. இல்லம்மா நம்ம ஜபம் பண்ணிட்டு இருக்கோம், நான் கொஞ்சம் அந்த ஜபத்தை முடிச்சுட்டு வந்துடுறேம்மா, என்னோட கோட்டா இருக்கு, டெய்லி கோட்டா எனக்கு இருக்கு. அவர் பண்ணிட்டே போறாரு. 3 லட்சம் தடவை யோஜனை பண்ணுங்க. நம்ம 30 தடவை கூட சொல்றது இல்ல. லேட் ஆயிடுச்சு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அவ கொட்டாய் விட்டு அப்படி தூங்கி போயிட்டா. அப்புறம் அடுத்த நாளும் திருப்பி காலையில இருந்து, என்ன பிரபுஜி வாங்க நம்ம சந்தோஷமா இருக்கலாம்னு கூப்பிடுறேன். இல்லம்மா இன்னைக்கு கோட்டா முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே, அன்னைக்கும் அப்படியே லேட் ஆயிடுச்சா, சரிம்மா ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நம்ம நாளைக்கு பண்ணலாம் அப்படின்னு சொன்னா. திருப்பி நாளை திருப்பி காலங்காத்தால திருப்பி இந்த டியூட்டி இருக்கேன், ஃபர்ஸ்ட் என்ன ஜபம் பண்ணணுமே பண்ணேன்னு சொன்ன உடனே ஒரு ஐடியா பண்ணேன், நீ என் கூட சொல்ல ஆரம்பிச்சிடறேன், உனக்கும் டைம் பாஸ் ஆகும் இல்லையா அப்படி சொன்ன உடனே அவளும் சொல்ல ஆரம்பிச்சா, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா சொல்ல ஆரம்பிச்சிட்டா. நம்ப வேட்டாலும் தெரியல. அதான் யாரோட சேர்றோங்கிறது எவ்வளவு பூவோட சேர்ந்த நாரும் மனமான மாதிரி அவளும் பக்தி ஆயிட்டா. அவளும் சொல்ல ஆரம்பிச்சிட்டா. அவ விழுந்து நமஸ்காரம் பண்ணி, பிரபு என்ன மன்னிச்சிருங்கோ, உங்களை நான் இந்த மாதிரி கலைக்க வந்தானே, நான் எந்த நரகத்துக்கு போவேன்னு தெரியலையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டா. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுன்னு சொல்லிட்டு, உன்னோட சொத்துக்கத்தெல்லாம் வித்துட்டு எல்லாம் தானம் பண்ணிட்டு வான்னு சொல்லிட்டு அவ எல்லாத்தையும் தானம் தர்மம் பண்ணிட்டு வந்துட்டு இவருடைய ஆசிரமத்தையே கொடுத்துட்டு அவர் போயிட்டாரு. இதை விட எனக்கு நம்ம என்ன சொல்றது, பக்தி சேவை இந்த அளவுக்கு நம்மள முன்னேற்றதுங்கிறது இதை விட ஒரு பெஸ்ட் கதை சொல்ல முடியாது. எனக்கு சொல்லணும்னு தோணுது, இதுலயே இல்ல, இது தோணுது. நாமாச்சாரியர் பேர் சொன்னோன்னே 3 லட்சம் தடவை. அதனாலதான் அவர் பேரை மாத்திட்டு நம்ம பிரபு ஒரு நாமாச்சாரியர்னு பேர் வச்சிருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். யஜ்யம் என்றால் என்ன? சடங்கு செயல்பாடு, தியாகம். விஷ்ணு மேல் உள்ளது அனைத்தும். இது விஷ்ணு தான் யஜ்யம்ங்கிறது. பின்வரும் எந்த விஷ்ணு நுண்ணிய அறிவில் கூட எல்லாவற்றிலும் நுழைகிறார்? கர்ப்போதக சாய் விஷ்ணு, ஷீரோக சாய் விஷ்ணு, மகாவிஷ்ணு. கர்ப்போதக சாய் விஷ்ணு தான் இது கரெக்டான ஆன்சரு. பகவத்கீதையின் 9வது அத்தியாயத்தில் ஏன் மிகவும் ரகசியம் என்று அழைக்கப்படுகிறது? ஏனெனில் அது விடுதலையை கையாளுகிறது. ஏனெனில் இது களப்பற்ற தூய பக்தியை கையாளுகிறது. ஏனெனில் அது கிருஷ்ண உணர்வில் ஞானத்தை தருகிறது. ஏனெனில் அது ஆன்மீக அறிவை தருகிறது. இதுல கரெக்டான ஆன்சர் எது யாராவது சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். யாருமே வாயை ஓப்பன் பண்ண மாட்டேங்கிறாங்க, வீடியோவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. என்ன பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, நானே சொல்லிடுறேன். ஏனெனில் இது கலப்படமற்ற தூய பக்தியை கையாளுகிறது இந்த அத்தியாயம். அதனால இந்த ஆன்சர் இஸ் கரெக்ட். பக்தாஸ் இப்ப
இன்னைக்கு நல்லபடியா போயிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கேட்கலாம். யாருக்கா ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்கலாம். யாருக்கும் சந்தேகம் இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம முடிச்சுக்கலாம். ஓ ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்லோகத்தை நான் படிச்சு விடுறேன். யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. சரி, முடிச்சிடலாம். ஹரிஹி ஹரிஹி ஓம் தத்தத். ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயா யோக சாஸ்திரே ஸ்ரீமத் கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகா நாம்னே நவோத்யாயः. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தரூபேஷ கிருபா சிந்துபியேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். அனந்த கோடி பக்த விருந்தகி ஜெய். சொல்லுங்க, எல்லாரும் ஜெய் சொல்லுங்க. ஸ்ரீல பிரபுபாதைக்கு जय ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் की जय ஜெய். हरे कृष्णा महामंत्र की जय जय. श्री चैतन्य महाप्रभु की जय. जय भगवत गीता और भागवत ग्रंथों की जय. जय श्री राधा गोविंदा की जय. जय ஜெய் अयोध्या श्री राम लल्ला की जय. जय ஜெய். गौरव प्रेमानंदी हरि हरि बोल. हरे हरि ஹரி बोल. ஹரி போல் ஹரி ஹரி हरे போல். कृष्णा. नाले पापम. हरे कृष्णा. முடிச்சுக்கலாமா பிரபுஜி? முடிச்சு இது ஆஃப் பண்ணிட்டேலா?